பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்தா சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी आश्यतादिनतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। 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 हरे कृष्णा। அன்பார்ந்த ஆன்மீக அன்பர்களே, ஹரே பிரபுஜிகளே, மாதாட்சிகளே, இஸ்கான் மங்களூரின் சார்பாக உங்களை பணிவன்புடன் அழைக்கின்றேன். அனைத்து வைஷ்ணவ ஆச்சாரியர்களின் சார்பாக இந்த பகவத்கீதை ஒரு அத்தியாயம் 9 நான் உங்களுக்கு இன்று கூற இருக்கின்றேன். அதற்கு முன்னாடி டெய்லி பண்ற போல ஒரு தடவை வந்து ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சொல்லிக்கலாம். ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஒரு தடவை சொல்லிக்கலாம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்யா प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। இன்றைக்கு நாம பார்க்க இருக்கிறது அத்தியாயம் 9. இதுவரை 8 அத்தியாயங்கள் பார்த்தோம். இன்னைக்கு அத்தியாயம் 9 பார்க்க இருக்கிறோம். இது ராஜகோகிய யோகம். ராஜகோகிய யோகம் அதாவது என்னன்னா, இருக்கிற வித்தைகள்ல சிறந்த வித்தை ராஜ வித்தைன்னு சொல்லுவாங்க. மிகவும் ரகசியமான அறிவு. ஆங்கிலத்துல சொல்லணும்னா இது பேரு the most confidential knowledge. பகவத்கீதையோட மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ் வந்து பகவான் கொடுத்திருக்கார். ரொம்ப ரகசியமான அறிவுன்றத பகவான் கொடுத்திருக்கார். ஸ்ரீ பகவானுவாச இதம் துதே குஹ்யதமம் பிரவக்ஷ்யாமி அனுசூயவே ஞான விஞ்ஞான சகிதம் யஞாத்வா மோக்ஷயசே அசுபாத். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை நீ அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கிறேன். ரொம்ப தெளிவா சொல்றார். நீ என்னிடம் பொறாமை கொள்ளாதவன். பக்தனா இருக்குன்னா என்ன பண்ண, நம்ம பொறாமை இருக்க கூடாது. சரிங்களா? அர்ஜுன் கிட்ட இருக்கக்கூடிய முக்கியமான குணம்னா பொறாமை இல்லாத குணம். அது மட்டும் கிடையாது, நீ என்னுடைய நண்பன் மற்றும் என்னுடைய பக்தன் மற்றும் பொறாமை கொள்ளாதவன். என் மேல வந்து பொறாமை இல்ல. பக்தனா இருக்குன்னா முதல்ல பகவான் மேல, பகவான் மட்டும் எல்லாமே இருக்கு, நமக்கு இல்லையென்று அந்த பொறாமை இருக்கக்கூடாது என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும், அதாவது வந்து இது ரொம்ப விஞ்ஞானமானது, சயின்டிபிக் நாலேஜ், த மோஸ்ட் சயின்டிபிக் நாலேஜ், த மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ் என்ற இந்த 9வது சாப்டர்ன்றது தான் பகவத்கீதையில ரொம்ப கான்பிடென்ஷியலான நாலேஜ். நீ என் மேல வந்து
பொறாம இல்லாதனால உனக்கு அந்த நாலேஜை கொடுக்குறேன் அர்ஜுனான்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதமோத்தமம் பிரத்யக்ஷவாகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். ராஜவித்யான்றார் பகவான். இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதும் தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இஃது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். ரொம்ப தெளிவா சொல்லிடுறார் பகவான். இது ராஜவித்யா. ராஜவித்யான வித்தைகளிலே சிறந்த வித்தைன்றார். கல்வியின் அரசன்றார். எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமான ரகசியம், மிக தூய்மையானது, ரொம்ப பியூரானதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது அழிவற்றது, பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும். இப்ப இந்த ராஜ வித்யானா என்ன, இதை பகவான் சொல்றாரு. இதை நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். இதை நம்ம ஃபாலோ பண்ணா இந்த பிறப்பு இறப்புன்ற இந்த சூழல்ல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். இந்த விஞ்ஞான யோகம்ன்றாரு. இது எப்படி விஞ்ஞானம்ன்றது அவர் கொஞ்சம் கொஞ்சமா தெளிவா சொல்றாரு. இந்த ஞான விஞ்ஞான யோகத்தை. அஸ்ரத்தான புருஷ தர்மஷ்யாஸ்ய பரந்தப அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சாரவர்த்மனி. அஸ்ரத்தான புருஷ தர்மஷ்யாஸ்ய பரந்தப அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சாரவர்த்மனி. எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகின் பிறப்பிறப்பின் பாதைக்கே திரும்பி வருகின்றனர். தெளிவா சொல்றார் யார் யாரெல்லாம் திரும்ப இந்த உலகத்துக்கு வராங்கன்றது. பக்தி தொண்டின் நம்பிக்கையற்றவர்கள். பக்தி தொண்டில நம்பிக்கை இல்லைன்னா திரும்ப இங்க வந்துதான் ஆகணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. எனவே பக்தி, நம்ம எல்லாருமே இங்க இருக்க எல்லாருமே பக்தர்களா இருக்கீங்க. பக்தி தொண்டாற்றுங்க. தொண்டாற்றி இன்பம் காண்போம். யாருக்கு? பக்தர்களுக்கு தொண்டாற்றுவோம், குருவுக்கு தொண்டாற்றுவோம். இதெல்லாம் தொண்டாற்றினாதான் இந்த பௌதிக உலகின் பிறப்பிறப்பின் பாதைக்கு திரும்பி வருகின்றன்னு சொல்றாரு. யாரு? பக்தி தொண்டில் நம்பிக்கை இல்லாத. நல்லா ஞாபகம் வச்சுங்க, இருக்கக்கூடிய எல்லாருமே பக்தர்கள், அனைவருமே பக்தி தொண்டு செய்யக்கூடியவங்க. திரும்ப இந்த உலகத்துக்கு வர வேண்டிய தேவை நமக்கு இருக்காதுன்றது பகவான் நல்லா தெளிவா சொல்றாரு. மயா ததம் இதம் சர்வம் ஜகம் அவ்யக்தமூர்த்தின மஸ்தானி சர்வபூதானி நஜகம் தேஷ்வவஸ்திதஹ. மயா ததம் இதம் சர்வம் ஜகத் அவ்யக்தமூர்த்தின மஸ்தானி சர்வபூதானி நஜகம் தேஷ்வவஸ்திதஹ. பகவான் தெளிவா சொல்றாரு, நான் எனது தோன்றாத உருவின் மூலம், ஏன்னா அது நித்தியமானது. பகவானோட உருவம் தோன்றது. அதாவது பல பேர் சொல்றாங்க இது தோன்றதுன்னு. எனது தோன்றாத உருவின் மூலம் இந்த அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எங்க எடுத்தாலும் அவர் தான் இருக்கார். அதாவது பிரகலாதன் கிட்ட கேட்கும்போது, பிரகலாதன் எங்க இருக்காரு, கிரண்யகசிபு கேட்கும்போது தூண்லயும் இருக்காரு, துருள் எல்லா இடத்துலயும் இருக்காருப்பான்னு சொல்றாரு. அதே போல இந்த அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன. எல்லா ஜீவன்களும் என்கிட்ட, என்னோட படைப்புலதான் எல்லாருமே இருக்காங்க. மொத்தமா அணுக்குள்ளாரி நான் தான் உள்ளார இருந்துகிட்டு இருக்கேன். ஆனா என்னன்னா, ஆனால் அவர்கள், நான் என்னன்னா இதை செப்பரேட் பண்ணி வச்சிருக்கேன். இது எல்லாத்தையுமே என்னோட மேற்பார்வையில இருக்கு. இந்த பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் அவருடைய ஒரு ஐ கிளான்ஸ் சொல்லிட்டு சொல்லுவாங்க. சும்மா அப்படி ஒரு ஐ சைட் பார்த்தா போதும், அப்படியே அந்த பிரபஞ்சம் உருவாக ஆரம்பிச்சு. அப்படியே அந்த ஐ கிளான்ஸ் அப்படியே எடுத்துட்டாருன்னா திரும்ப அப்படியே அந்த பிரபஞ்சம் அவருக்குள்ளார அடங்கிடும். ஏன்னா இதுக்குள்ளார அவர் இல்ல. என்னன்னா இது எல்லாமே அவரோட தான். ஃபுல் அண்ட் ஃபுல் பகவானோட ஒரு சிருஷ்டி. ஆனா அந்த சிருஷ்டிக்கு அப்பால தான் இருக்காரு. நேத்துல காட்டின பாத்தீங்களா, அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா அண்டகடாகம், அந்த அண்டகடாகத்துக்கு மேல வைகுந்த லோகங்கள்லாம் மேல இருப்பாரு. அந்த வைகுந்த லோகத்துல இருந்து அப்படியே பாக்குறாரு. அவருடைய கருணை மழையை பொழியும் போது என்ன பண்றது, இந்த பிரபஞ்சம் உருவாகுது. திரும்ப என்ன பண்றாரு, இந்த பிரபஞ்சத்தை அவருக்குள்ளாரே எடுத்துக்கிறார். அதனால இவர் அதுக்குள்ளார என்னைக்கு பந்தப்படுறது இல்லை. ரஜமஸ்தானி பூதானி பஷ்யமே யோகமேஸ்வரம் பூத பிருண்ணஷ பூதஸ்தோ மமாத்மா பூத பாவனக. நஜமஸ்தானி பூதானி பஷ்யமே யோகமேஸ்வரம் பூத பிருண்ணஷ பூதஸ்தோ மமாத்மா பூத பாவனக. இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னை நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். மொத்த ஐஸ்வர்யமே அவர் தான். அதாவது இந்த பிரபஞ்சத்துல சின்னதா கொஞ்சமா நம்ம வச்சுட்டு என்ன பண்றோம், நம்ம நிறைய ஐஸ்வர்யம் இருக்கும்னு நினைக்கிறோம். மொத்த பிரபஞ்சத்தையும் படிச்சாரு. அவர் தான் ஃபுல் ஐஸ்வர்யம் அவர்கிட்ட தான் இருக்கு. இந்த மொத்தத்தையும் பாருன்றாரு. நானே எல்லா உயிரினங்களையும் காப்போன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்சத்தின் தோற்றத்தின் ஒரு பகுதி இல்ல. நான் இந்த பிரபஞ்சத்தோடைய ஒரு பகுதி கிடையாதுன்றாரு. ஏன்னா நான் படைச்சு விட்டுறேன். சரிங்களா, இந்த சிஸ்டத்தை செட் பண்ணி விட்டுறேன். என்னோட கிளான்ஸ் நான் அப்படியே பாக்குறேன். மொத்த பிரபஞ்சமும் ஏங்கிட்டு இருக்கு. இதுக்குள்ளார நான் என்னன்னா, என்ன நீங்க இதுக்குள்ளார இன்டர்லேட் பண்ணக்கூடாதுன்றாரு. ஏன்னா நான் முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டவன் முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை சொன்னாரு. இது கூட நான் இந்த ஜட உலகத்தோட தொடர்புல இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னார். நான் படைக்கிறேன், படைச்சிட்டு அப்படியே நான் பாக்குறேன். இந்த என்னுடைய ஒரு விஷயம் நடக்குது என்னுடைய ஒரு மேற்பார்வையில தான் நடக்குன்னு சொன்னார். ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். நான் தான் படைக்கிறேன். சரிங்களா, படைச்சு என்ன பண்றேன், இந்த
பிரபஞ்சத்தை அப்படியே விட்டுறாரு. இந்த பிரபஞ்சத்தை பாதுகாக்கிறதுக்கு வந்து அதுக்கும் தேவதேவியர்களை வந்து அவர் நியமிச்சு வச்சிடறாரு. அவங்க வந்து இந்த சிஸ்டத்தை அப்படியே ரன் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. இதோட வந்து அவர் தொடர்பு வச்சுக்கிறதே இல்லை. ஆனா யார் கூட தொடர்பு வச்சிருக்காங்கன்றது வந்து பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல சொல்றாரு. यदाकशास्तिदो नित्यं वायु सर्वत्र गो महान् तदा सर्वाणि भूतानि मस्तानि युपधारय यदाकशास्तिदो नित्यं वायु सर्वत्र गो महान् तदा सर्वाणि भूतानि மஸ்தானி உபதாரய. எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்பொழுதும் ஆகாயத்தினில் உள்ளதோ அதே போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் எண்ணில் அமைந்துள்ளது அறிவாயாக. இப்ப பாத்தீங்கன்னா காத்து அடிச்சுக்கிட்டே தான் இருக்கு. அது எங்க அடிச்சுட்டு இருக்கு? எல்லாம் ஆகாயத்துலதான் இருக்கு காத்து. அதே போல வந்து படைக்கப்பட்டது வந்து எல்லாமே வந்து நான் தான் எல்லாத்தையும் படைக்க பண்ணி வச்சிருக்கேன். படைக்கப்பட்ட அனைத்தும் எண்ணில் அமைந்துள்ளது அறிவாக. அவர் இல்லாம ஒண்ணுமே கிடையாது. ஆனா அவர் என்ன பண்றாரு, இந்த மெட்டீரியல் எலமெண்டோட ஒரு தொடர்பு வச்சுக்கிறது இல்லை. இந்த மெட்டீரியல் எலமெண்ட்ன்றது வந்து என்னன்னா அவருடைய தாழ்ந்த ஜட இயற்கைன்னு சொல்லிட்டு சொல்றாரு. இன்ஃபீரியர் எனர்ஜின்றாரு. அந்த இன்ஃபீரியர் எனர்ஜிக்கு மேல என்ன ஒரு மார்ஜினல் எனர்ஜி. அந்த மார்ஜினல் எனர்ஜி தான் வந்து நம்ம ஜீவாத்மாக்கள். அதுக்கு மேல இருக்கிறது அந்த சுப்பீரியர் எனர்ஜி. இந்த இன்ஃபீரியர் எனர்ஜி நம்ம யூஸ் பண்ணி, அதாவது வந்து தாழ்ந்த ஜட இயற்கை யூஸ் பண்றதுனால நம்மளும் வந்து ஜட இயற்கையில இது பண்றோம். ஆனா பகவான் இந்த ஜட இயற்கையோட தொடர்பு வச்சுக்கிறதே இல்லை. ஏன்னா இது முக்குணங்களால் ஆனது. அதனால அவர் எதையுமே பந்தப்படுத்த முடியாதுன்னு சொல்றாரு. Anirudh Prabhu, could you able to hear me? Hare Krishna, Anirudh Prabhu. Yes, Prabhu. Hare Krishna. Yes, Prabhu. You're audible. Is my voice is audible? Yes, it is audible, but it will be better if you can speak loudly. Increase the voice, huh? Yeah, okay. Fine, I will increase my voice. प्रकृतिं स्वाम अवष्टभ्य विसृजामि पुनः पुनः भूतग्रामम् इमं कृष्णम् अवश्यं प्रकृतेर्वशात्. प्रकृतिं स्वाम अवष्टभ्य विसृजामि पुनः पुनः भूतग्रामम् इमं कृष्णम् अवश्यं प्रकृतेर्वशात्. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகின்றது. இந்த பிரபஞ்ச தோற்றம் முழுக்க வந்து என்னன்னா எனக்கு கீழ்ப்பட்டது. நீங்க பாக்குறீங்க எவ்வளவு கேலக்சிஸ். நமக்கு தெரிஞ்சது இந்த மில்கிவே கேலக்சிஸ் போலதான். இதே போல பல கேலக்சிஸ் இருக்கு. நம்ம வந்து என்ன அதெல்லாம் அந்த கேலக்சிஸ் எல்லாம் கம்பேர் பண்ணா நம்ம ரொம்ப சின்னது. அதே போல பல பிரபஞ்சங்களை தோற்று வச்சிருக்காரு. நம்ம இருக்கக்கூடிய ஒரு அண்டகடாகம். இதே போல பல அண்டகடாகங்கள் வந்து வானத்துல ஃப்ளோட் ஆயிட்டு இருக்கு. எல்லாமே ஃப்ளோட் ஆயிட்டு இருக்கு. இது வந்து மெட்டீரியல் வேர்ல்டு. இந்த மெட்டீரியல் வேர்ல்டு தாண்டி போனாதான் இந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, வைகுந்தா பிளானட்ஸ் சொல்லுவாங்க. இந்த பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுதுன்றார். சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா மயில் தோகை பார்த்திருப்பீங்க. இந்த மயில் வந்து நல்ல மழை பெஞ்சதுன்னா தோகையை விரிச்சாடும். அதே போலதான் பகவானுடைய இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறார். அவர் ஆனந்தமா இருக்கிற நேரத்தில் பிரபஞ்சத்தை அப்படியே படைக்கிறார். திரும்ப என்ன பண்றாரு, இந்த மழை முடிஞ்சவொடனே என்ன பண்ணாரு, அந்த மயில் வந்து தன்னுடைய தொகையை வந்து அப்படியே உள்ளார வாங்கிக்கிறார். அதே போல என்ன பண்ண பிரபஞ்சத்தை முழுசையும் அவருக்கு உள்ளார வாங்கி வச்சுக்கிறார். இன்னொரு உதாரணமும் சொல்லுவாங்க, இந்த சிலந்தி வலை பின்னும். இந்த சிலந்தி வலை பின்னும் போது அப்படியே பெருசா வலை பின்னும். அப்புறம் என்ன பண்ணுவோம், இந்த இறையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம், அந்த சிலந்தி தன்னுடைய வலையை அதுவே உள்ளார இழுத்தும். இதுதான் 2 எக்ஸாம்பிள் நல்லதா சொல்லுவாங்க. பகவான் அதே போலதான். அவர் விருப்பப்படும் போது என்ன பண்றாரு, படைக்கிறார். அவர் வந்து என்ன பண்றாரு, திரும்ப வந்து அவருடைய விருப்பப்படி என்ன பண்றது, அழிக்கப்படுது. சோ இந்த பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் அவருடைய விருப்பப்படிதான் வந்து படைக்கப்படுது. தீராத விளையாட்டு பிள்ளை அவர் பகவான். நஜமம் ஸ்தானி கர்மாணி நிபத்னந்தி தனஞ்சய உதாசீனவதாசீனம் அசக்தம் தேஷு கர்மஷு. நஜமம் ஸ்தானி கர்மாணி நிபத்னந்தி தனஞ்சய உதாசீனவதாசீனம் அசக்தம் தேஷு கர்மஷு. தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்களில் இருந்து எப்போதும் விலகியே உள்ளேன். ரொம்ப தெளிவா சொல்றார். இந்த பௌதிகத்துக்கு வந்து ரொம்ப சிரமம் அவருக்கே புரிஞ்சு போச்சு. அதனால என்ன பண்றாரு, இதுல இருந்து விலகியே இருக்காரு. இந்த மெட்டீரியல் எலமெண்ட்ஸ் என்னன்னா யாரையும் விட்டு வைக்கிறது இல்ல. ஞானிகள், யோகிகள் எல்லாருமே ஜட தோற்றத்துக்குள்ளார மாட்டிட்டு தான் முடிக்கிறாங்க. என்னை பந்தப்படுத்த முடியாதுன்றார். நான் நடுநிலையா தான் இருக்கேன். எல்லாத்துக்கும் நான் வந்து நடுநிலையா இருக்கேன். இந்த பௌதிக செயல்ல இருந்து எப்போதும் நான் விலகி இருக்கேன். அதனாலதான் அவர் பரந்தாமனா இருக்காரு. நம்ம எல்லாரும் இது உள்ளார மாட்டிட்டதுனாலதான் வந்து கற்றுண்ட ஜீவாத்மாக்களா இருக்கும். இது எதுவுமே என்ன வந்து கண்ட்ரோல் பண்ணாதுன்றாரு. எல்லாமே என்னால படைக்கப்பட்டது. என்னுடைய கிளான்ஸ்ல தான் இது வந்து உருவாகுது. என்னுடைய ஐசைட் கிளான்ஸ்ல உருவாகுது. திரும்ப நான் விருப்பப்பட்டேன்னா திரும்ப வந்து இதுதான் வந்து பிரபஞ்ச தோற்றத்துடைய ரகசியம். இதுதான் விஞ்ஞான அறிவு. பல பேர் பல விஞ்ஞானத்தை சொல்லலாம். பகவானுடைய இச்சையினால் மட்டுமே நாம் படைக்கப்படுகின்றோம். பகவானுடைய இச்சையினால் மட்டுமே இந்த பிரளயம் ஏற்படுது. பகவானுடைய இச்சையினால் அனைத்துமே நடக்குது. எல்லாமே என்னுடைய வில் அண்ட் விஷ் படி தான் நடக்குது. ஆல் த திங்ஸ் ஹேப்பனிங் ஆர் பிகாஸ் ஆஃப் மை வில் அண்ட் விஷ் ஒன்லி. நம்ம பாத்துக்கலாம். அதுதான்.
பாருங்க, பகவான் படுத்துற எல்லாத்துலயும் பிரபஞ்சம் பூரா அவர் நுழைஞ்சிருக்காரு. ஆனா வந்து இந்த மெட்டீரியல் இது வந்து அவரை எதுவுமே பாதிக்கப்படல. ஏன்னா இந்த முக்குணங்கள்ல வந்து அவர் பாதிக்கப்படுறது கிடையாது. மைய मय्यात्यक्षेण प्रकृति सूयते सराशरं हेतुनानेन कौन्तेय जगत् विपरिवर्तते मय्यात्यक्षेण प्रकृति सूयते सरासरं हेतुनानेन कौन्तेय जगत् विपरिवर्तते குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுதுன்றார். பாருங்க, பகவான் ரொம்ப தெளிவா சொல்றாரு. குந்தியின் மகனே, எனது சக்தியில் ஒன்றான இந்த ஜட இயற்கை, அவரோட இன்ஃபீரியர் எனர்ஜின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவருடைய இந்த எனர்ஜி அதாவது வந்து தாழ்ந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில், அவருடைய ஐசைட், அவருடைய கிளான்ஸ், அதாவது வந்து என்னன்னா இந்த மொத்த பிரபஞ்சமும் வந்து ஒரு அண்டகடாகம், ஒரு முட்டை. அவரு பார்வை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா வந்து கருவுறுது. இந்த முட்டை கருவுற்று என்ன பண்ணுது, அந்த முட்டை வந்து பிரபஞ்சம் முழுவதும் வந்து வியாபிச்சு இந்த உயிர்கள் உருவாகுது. அசைகின்றது மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது. என்னோட பார்வை உன்னே போதுன்றார். அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் சிஸ்டத்தை செட் பண்ணி விட்டுறாரு. நான் எதுவுமே பண்றது இல்ல, இந்த மெட்டீரியலோட நான் என்னைக்குமே தொடர்பு வச்சுக்கிறது இல்லை, இதுல இருந்து நான் விலகிதான் இருக்கேன். என்னோட பார்வையின் மூலமாவே இந்த ஜடசக்தி வந்து அனைத்தையும் படைக்குது, திரும்ப வந்து அது உள்ளார வாங்கிக்குதுன்றார். அவஜானந்தி மாமூடா மானுஷிம் தானுமாஷிதம் பரம்பாவம் அஜானந்தோ மம பூத மகேஸ்வரம் அவஜானந்தி மாமூடா மானுஷிம் தனுமாஷிதம் பரம்பாவம் அஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். மனித உருவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள். இங்க ரொம்ப தெளிவா திட்டுறாரு, மூடான்றார். என்னன்னு பாத்தீங்கன்னா, முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்ய, நிறைய பேர் ஏளனம் பண்ணுவாங்க. அவர் வந்து பகவானுக்கு வந்து உருவம் இருக்கா, பகவான் வந்து வந்தான்றது எப்படி நம்புவீங்க, பகவத்கீதை அவர் தான் சொன்னாரா, எப்படி அவரு அப்போ இறந்து போனாரு, அவர் வந்து ஒரு சாமானிய மனுஷனா தானே வாழ்ந்தாரு இப்படின்னு சொல்லிட்டு என்ன ஏளனம் செய்யறான்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன்னா அவருடைய பரம இயற்கையை வந்து அவங்களால உணர முடியாது. அவர் தான் வந்து உன்னத உரிமையான்றது தெரியாது, மூடான்றாரு. மூடர்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க, நானே வந்து பகவத்கீதை சொல்றேன், நானே வந்து என்னோட தோன்றாத உருவ கீழே வரேன்றார். வந்து சொல்லும் போது என்ன ஏளனம் பண்ண, நம்மளே யாராவது ஒருத்தவங்க ஏளனம் பண்ணா நமக்கு எப்படி இருக்கும் கொஞ்சம் சொல்லி பாருங்க, யோசிச்சு பாருங்க. நமக்கே வந்து அந்த ஒரு இது பகவான் அதான் சொல்ற, நான் வந்து சொல்லிட்டேன், கேட்க வேண்டியதும் கேட்காத உங்களுடைய விருப்பம், அவங்கள முட்டான்னு சொல்லிட்டு சொல்ற ஏளனம் செய்கின்றார். எனது பரம இயற்கை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள்ன்றார். எல்லாத்துக்கும் நான் தான் வந்து சீஃப் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ன்றது அறிய மாட்டேன்றாங்க. என்ன வந்து அவங்க ஏளனம் பண்றாங்க. நம்மளே பாக்குறோம், பல பேர் நீங்க போய் சொன்னா கூட வந்து அவர் என்ன ஒரு சாதாரண மனுஷன் தானே, மனித உருவம் தானே எடுத்து வந்தார், ஒரு மனுஷனா வாழ்ந்துட்டு தானே போனார்னு சொல்லிட்டு வந்து அவரை மனிதனா பார்ப்பாங்களே தவிர அவருடைய தெய்வீக இயல்பை வந்து பார்க்க மாட்டாங்க. மற்றபடி வந்து அவரை ஏளனம் பண்ணுவாங்க. அவருடைய என்ன சொல்றது, சின்ன ஒரு 6-7 வயசுல வந்து அவர் வந்து கோவர்தன மலையை குடையா பிடிச்சது, இப்படி வந்து இந்த ராசலீலை பண்ணது, இதெல்லாம் வந்து என்னன்னா ஒரு சின்ன ஒரு ஏளனமா பண்ணுவாங்க. ஆனா வந்து அவருடைய உண்மையான சக்தியை வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்களை என்ன சொல்றாரு பகவான், மாமூடா, இந்த மூடர்களுக்காக நான் ஒண்ணுமே பண்ண முடியாதுன்ற. நிறைய பேர் கேட்பீங்க, ஏன் அவங்களும் அவருடைய குழந்தை இதே போல ஏளனம் பண்ணிட்டு இருந்தா அவர் எப்படி வந்து அவர் வந்து சொல்லி புரிய வைப்பார். மோகாஷாமோக கர்மானோ மோக ஞான விசேதசய ராட்சசிம் ஆசுரிம் சைவ பிரகிருதிம் மோகினிம் ஸ்ருதஹ மோகாஷாமோக கர்மானோ மோக ஞான விசேதசய ராட்சசிம் ஆசுரிம் சைவ பிரகிருதிம் மோகினிம் ஸ்ருதஹ. இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சதனமான கருத்துகளாலும் நாத்திக கருத்துகளாலும் கவரப்படுகின்றனர். அத்தகு மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகியவை அனைத்தும் தோல்வி அடைகின்றன. பாத்தீங்கன்னா குழம்பி போயிருக்காங்க. அதாவது வந்து இன்னும் இந்த பகவத்கீதையோட ஞானம் எல்லாருக்கும் போய் சேரணும். அதாவது இந்த சனாதன தர்மத்துல இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த பகவத்கீதை, ஏன்னா சனாதனன், அந்த சனாதனுடைய ஞானம் போவதனால குழம்பி போயிருக்காங்க. மக்கள் எல்லாரும் தவறான பாதைகளுக்கு போறாங்க, தவறான வழிகாட்டுதல் வந்து இது பண்றாங்க. ராட்சதனமான கருத்துகளும் சரிங்களா, கடவுள் இல்லை, கடவுளே இல்லவே இல்லை, அதே போல கருத்துக்கள், நாத்திக கருத்துக்கள், பகவானுக்கு வந்து உருவம் கிடையாது, பகவான் எப்படி உருவம் எடுத்து வரலாம், அருவமா இருந்ததுதான் உருவமா வந்துருன்னு சொல்லிட்டு இதே போல கருத்துக்கள், பகவான் கிடையவே கிடையாது, நாத்திக கருத்துக்கள், இதெல்லாம் கவரப்படுறாங்க மக்கள். ஏன்னா அவங்களுக்கு தெளிவா சொல்லி கொடுக்கறதுக்கு ஆட்கள் கிடையாது. அந்த காலத்துல குருகுலம் இருந்தது, குருகுலத்துல குரு சொல்லி கொடுத்தாரு. இந்த குருகுலம் சிஸ்டமா மொத்தத்தையும் அடிச்சு நொறுக்கியாச்சு. இன்னைக்கு மக்கள் ஞானம் இல்லாம போலி குருக்கள் சரிங்களா, இன்னைக்கு மக்கள் எத்தனையோ பேர் ஏமாந்துட்டு இருக்காங்க. உண்மையான இந்த பகவத்கீதை தெரியும்
குரு, எது உண்மையான வழிகாட்டுதல், எது உண்மையான பகவத்கீதை, யார் உண்மையான கிருஷ்ணர் தெரியாம அவஸ்தை அனுபவிக்கிறார். அதாவது அத்தகைய மயங்கிய நிலையில் எல்லாருமே மயக்கத்துலதான் இருக்கும். அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் அனைத்துமே தோல்வி அடைகின்றன. நிறைய பேர் எவ்வளவு சிரமப்படுறாங்க. நான் யோகா போறேன், மெடிடேஷன் போறேன், அதை பண்றேன், இதை பண்றேன்ட்டு ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லாம, பகவான் யாரு, எப்படி போய் சேர்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம அவங்க எல்லாமே வந்து தோல்வியில தான் வராங்க. திரும்ப வந்து பிறப்பெடுக்கிறாங்க. இப்படியே வந்து புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் அவங்களோட வாழ்க்கை. பகவான் எல்லாமே சொல்றாரு. இதே போல குழம்ப கூடாது. பகவத்கீதையோட ஞானம் எல்லாருக்கும் போய் சேரணும். இதை கேட்கக்கூடிய நீங்க அனைவருமே எல்லாருக்கும் எடுத்து சொல்லணும் இந்த ஞானத்தை வந்து, பகவத்கீதை ஞானத்தை. ஏன்னா பல பேர் குழம்பி போயிருக்காங்க. இந்த நாத்திக கருத்துக்கள் நிறைய. இதுக்கு காரணம் வந்து இந்த கலியுகம், இந்த யுகத்தினுடைய தர்மம். மக்கள் அப்படிதான் இருப்பாங்க. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நம்மளை சுத்தி இருக்கவங்களை நம்ம சொல்லி வந்து நல்வழிப்படுத்தணும். महात्मानासु मां पार्थ दैवीं प्रकृतिम् आश्रितः भजन्त्यनन्य मनसो ज्ञात्वा बोधादिमव्ययम्। महात्मानासु मां पार्थ दैवीं प्रकृतिम् आश्रितः भजन्त्यनन्य मनसो ज्ञात्वा बोधादिमव्ययम्। பிரதாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ளனர். சரிங்களா? இது ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. குழப்பமடையாத மகாத்மாக்கள். சரிங்களா? நீங்க எல்லாருமே குழப்பமடைஞ்சுதான் போயிருக்கும். என்ன யாரு தாங்க உண்மையான கடவுள், எப்படி நம்ம போய் சார், இது எல்லாத்துக்கும் பகவத்கீதை விடை சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா பகவத்கீதைக்கு வந்து நிறைய பேர் உரை வைத்திருக்காங்க. அதனாலதான் பிரபுபாதர் வந்து பிரபுபாதர் வந்து பகவத்கீதை ஆஸ் இட் இஸ், கிருஷ்ணர் என்ன சொன்னாரோ உள்ளதை உள்ளபடியே சொல்லியிருக்காரு. அதனால வந்து இதே போல ஆச்சாரியர்கள் சொன்ன அந்த உரைகளை வாங்கி நல்லபடியா இது பண்ண பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் படிங்க. இதுலதான் நல்ல தெளிவா சொல்லியிருக்காரு. கிருஷ்ணர் என்ன சொன்னாரு, நான் தான் தெய்வம், என்ன தவிர வேற எதுவும் இல்லைன்றது ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு. அதே போல உள்ள உரைகளை வாங்க. நிறைய ராட்சதனமான கருத்துக்கள், நாத்திகத்தனமான கருத்துக்கள் சொல்லலாம் மக்களை குழப்பறாங்க. தயவு செய்து அதே போல பாதைகளுக்கு போயிடாதீங்க. பகவானுக்கு உருவம் கிடையாது, பகவான் அருவமானவர், அதே போல கருத்து. ஏன்னா பகவான் திவ்யமான ரூபத்துல தோன்றான்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா சொல்றாரு. என்ன ஏளனம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவங்க எல்லாம் நான் திரும்ப பிறப்பிறப்புன்ற அந்த சொல்லுக்குள்ளார் தள்ளுறேன்றாரு. அதனால இது பண்ணிக்கோங்க. குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அந்த பரமபுருஷ பகவான ஆதி புருஷன். யாரு ஒருத்தன் ஆதி புருஷன், கோவிந்தம் ஆதி புருஷன் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த கோவிந்தம் தான் ஆதி புருஷன். அழிவற்றவனாக அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ளனர். அவங்கதான் கரெக்டா தெளிவா புரிஞ்சிருக்காங்க. இந்த படத்தை பாத்தீங்கன்னா, இந்த படத்துல இருக்கக்கூடிய மகான் வந்து மாதவேந்திர பூரி. மாதவேந்திர பூரி யாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த கிருஷ்ணருடைய அந்த குரு பரம்பரையில வந்தவர். மாதவேந்திர பூரியினுடைய சீடர் தான் வந்து ஈஸ்வர பூரி. ஈஸ்வருடைய பூரியுடைய சீடர் தான் வந்து சைத்தன்ய மகாபிரபு. இப்ப வந்து இந்த மாதவேந்திர பூரி எங்க பண்ணிருக்காரு, இவர் வந்து பிருந்தாவனுக்கு வந்திருக்காரு. பிருந்தாவனுக்கு வந்து அங்க வந்து நாம ஜபம் பண்ணிட்டு இருக்காரு. சன்னியாசிகள் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து போய் அவங்க யார்கிட்டயும் போய் இது பண்ண மாட்டாங்க. யாராவது கொடுக்கறத வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. பல நாட்கள் வந்து அவர் உபவாசமே இருந்துகிட்டு இருப்பார். பகவான் பாக்குறாரு நம்மளுடைய பக்தன் சிரமத்தை அனுபவிக்கிறான்னு ஒரு சின்ன பையன் உருவம் எடுத்துக்கிட்டு வந்து என்ன பண்றாரு, பால் கொடுக்குறாரு. மாதவேந்திர பூரி அவரை பார்த்து கேட்கிறாரு, ஏன்பா எனக்கு கொண்டாந்து பால் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இல்ல, எங்க அம்மா வந்து இங்க யாராவது பசியா இருந்தா பசியா ஆத்துவாங்க, யாரையும் வந்து பசி பட்டினியோட விட மாட்டாங்கன்னு பாலை வாங்கி குடிக்கிறாரு. குடிச்சு முடிச்சுட்டு அந்த சொம்ப கொடுக்க போகும்போது பார்த்தா அவரு காணாம போயிடுறாரு. உடனே அவரு அந்த மயக்கத்துல என்ன பண்ணிடுறாரு, தூங்கிடுறாரு. அவர் கனவுல வந்து சொல்றாரு, மாதவேந்திர பூரி வந்தது நான் சாட்சாத் பரமாத்மா தான், நீ பசியோட இருக்குன்னு தெரியும் எனக்கு, நீ உள்ளார அவஸ்தையை அனுபவிச்சு, நீ உனக்கு வந்து பசி தெரியாது, ஆனா உனக்குள்ளார இருக்கிற என்னோட பக்தன் துன்பத்தை அனுபவிக்கும் போது என்னால அதை பார்த்துட்டு இருக்க முடியாதுன்னா உன்னோட பசி போக்க வந்தேன்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. அப்புறம் வந்து என்னன்னா, கோவர்தன் மலை பக்கத்துல வந்து நான் வந்து ஸ்ரீநாத்ஜியா இருக்கேன். அங்க வந்து நான் ரொம்ப சிரமப்பட்டிருந்த முகமதியர்களுடைய படையெடுப்புனால என்ன மறைச்சு வச்சிருக்காங்க, நீ தான் வந்து என்ன இது பண்ணும். இதுதான் வந்து பக்தனுக்கும் பாகவதனுக்கும் உள்ள தொடர்பு. பக்தனை பாதுகாக்கிறது வந்து யாருன்னு பார்த்தா பாகவதன், பாகவதனை பாதுகாக்கிறது யாருன்னு பார்த்தா பகவானை பாதுகாக்கிறது யாருன்னா பக்தன், பக்தனை பாதுகாக்கிறது யாருன்னு பார்த்தா பாகவதன். பாகவதன் என்ன பண்ணுவான், பகவானுக்கு தேவையான சேவைகளை செய்வான். இப்போ வந்து என்ன பண்ற, கிருஷ்ணர் வந்து நான் இந்த இடத்துல மறைஞ்சிருக்கேன், என்னை எடுத்து நீ வந்து பிரதிஷ்டை பண்ணுன்னு சொல்றாரு. இதுதான் வந்து பக்தனுக்கும் பாகவதனுக்கும் உள்ள ஒரு தொடர்பு. பகவான் எல்லா அந்த பாகவதர்களை பாதுகாக்கிறார். சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்த சத்ருட விருத நமஸ்யந்த மாம் பக்த்யா நித்யயுக்தா உபாசதே. சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்த சத்ருட விருத நமஸ்யந்த மாம் பக்த்யா நித்யயுக்தா உபாசதே. எப்போதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி
இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். பாருங்க, எப்பயும் வந்து அவருடைய புகழ கீர்த்தனம் பண்ணணும், சரிங்களா? ஹரிநாமத்தை வந்து கீர்த்தனம் பண்ணணும். திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தோட எப்பயுமே சதா ஹரி கீர்த்தனம் இதை பண்ணிட்டே இருங்க. பகவான் உங்கள் உள்ளத்துக்குள்ளாரதான் இருப்பார். பகவான் என்ன சொல்றாரு, நான் வந்து எங்க இருக்குன்னு கேக்குறாங்க அவர்கிட்ட. பகவான் நீங்க வைகுந்தத்துல இருக்கின்றார். அப்புறம் வேற எங்க இருக்கீங்க கேக்குறாரு. என்னுடைய பக்தர்கள் யார் யாரெல்லாம் என்னுடைய நாமத்தை சொல்லிட்டு இருக்காங்களோ அவங்க மத்தியில இருக்க. நீங்க ஒரு 10 பேர் சேர்ந்து ஹரிநாமம் பண்ணிட்டு இருங்க. அங்க நடுவுல உட்காந்து அவர் ரசிச்சுட்டு இருப்பார். அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலா என்னன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய நாமத்தை சொல்ல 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 அவருடைய புகழ பாடணும். அவருடைய கீர்த்தனைகள் அதெல்லாம் பாட பாட என்ன பண்ணுவார், அவர் வந்து கீழே கீழே வந்துருவார். கீழே இறங்கி வந்து ஏன்னா எல்லா இடத்துலயும் அவர் தானே இருக்காரு. வந்து அவர் ரொம்ப ஆனந்தமா கேட்பார். ஒரு 10 தூய பக்தர்கள் இருக்கிற இடத்துல நிச்சயமா கண்ணன் வந்து அங்க இருந்து கேட்பான்றது வந்து சத்தியம். சாஸ்திரம் சொன்ன உண்மை இது. எப்பொழுதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன், திடமான உறுதி, சரிங்களா? கொஞ்ச நாள் நல்லா நடந்தா கொஞ்சம் சிரமம் தான், விட்டுடக்கூடாது. திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்துபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். பக்தியோட வழிபடணும், சும்மா சொல்லக்கூடாது. பக்தியோட. இங்க பாருங்க, இதுக்கு ஒரு உதாரணம். ஸ்ரீல பிரபுபாதர் பாருங்க, இந்த வெஸ்டர்னர்ஸ் எல்லாரையும் வந்து ஆட வைக்கிறார். இதுதான் கீர்த்தனையோட ஒரு இது. பகவான் ஹரிநாமத்துடைய சங்கீர்த்தனம், ஹரிநாம சங்கீர்த்தனம் பண்ணி என்ன வெஸ்டர்னர்ஸ் எல்லாரையும் வந்து மாத்தி கொண்டாடுறார் பகவான். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இஸ்கான்ல வந்து எப்பயும் அந்த ஹரிநாமம், அதாவது வந்து டான்ஸ் ஆடிட்டு பாடிட்டு வந்து எப்பயுமே பக்தர்கள் வந்து ரொம்ப ஆனந்தமா இருப்பாங்க. பக்தர்கள் ஆனந்தமா இருக்கும்போது என்னன்னா பகவானும் ஆனந்தமா இருப்பாரு. அவங்க கூட உரசிட்டு நிப்பாருன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பக்தர்கள் கூட பக்தர்களா உரசிட்டு இருக்கிறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். பிதாஹம் அஸ்ய ஜகதோ மாதா ததா பிதாம வேத்யம் பவித்ரம் ஓம்கார ரிக்ஷாம யஜூர்யேவஷ. பிதாஹம் அஸ்ய ஜகதோ மாதா ததா பிதாம வேத்யம் பவித்ரம் ஓம்கார ரிக்ஷாம யஜுர்யேவஷ. இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே. அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம் என்னும் மந்திரமும் நானே. ரிக் சாம யஜுர் வேதங்களும் நானே சொல்றார். நமக்கு இப்ப இருக்கிறவங்க எல்லாமே வந்து என்னன்னா டெம்பரரி ஃபாதர் அண்ட் மதர் தான். உண்மையான தந்தை யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் தான். தந்தையும் சரி, அம்மையும் சரி, அப்பனும் சரி, அவர் தான். அம்மையே அப்பான்னு சொல்லுவாங்க. தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் எல்லாமே நான் தான் சொல்றாரு. அறியப்பட வேண்டிய பொருளும் இவ்வளவு தூரம் தெளிவா சொல்ற. இதான் மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ். நான் தான்ப்பா எல்லாமாவே இருக்கேன். டெம்பரரியா உனக்கு ஒரு தாய் தந்தையரை கொடுத்துருக்கேன், நீ புள்ளையா இருக்க, சரியா? இப்ப இந்த இதுல வந்து முடிஞ்சதுன்னா அடுத்த இதுக்கு வேற தாய் தந்தையரை கொடுப்பேன். ஆனா என்னைக்குமே ஐ எம் தி சீட் கிவிங் ஃபாதர்ன்றார் அர்ஜுனா. ஐ எம் தி சீட் கிவிங், நான் இந்த வந்து பிரபஞ்சத்தை வந்து கருவுற வைக்கிறேன்றாரு. அப்ப அவர் தான் தந்தை. உண்மையிலே ஃபாதர்ஸ் டே கொண்டாடுனா அவர் தான் உண்மையான ஃபாதர்ஸ் டே. ரியல் ஃபாதர் வந்து அவர் தான். அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம், ஓம்காரமும் இருக்கிறது நான் தான். வேத மந்திரம் ரிக் சாம யஜுர் வேதங்கள், இந்த 3 வேதங்களாவும் இருக்கிறதும் நான், வேதமாவும் இருக்கிறது நான். எல்லாமே நான் தான்ப்பா, நான் இல்லாம வேற எதுவும். இதுதான் திஸ் இஸ் தி மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ், சீக்ரெட் ஆஃப் சீக்ரெட்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுதான் வந்து 9th சாப்டரோட சீக்ரெட். கதீர் பர்த்தா பிரபு சாட்சி நிவாஷ சரணம் சுஹ்ருத் பிரபவ பிரளயஸ்தானம் நிதானம் பீஜமவ்யயம். கதீர் பர்த்தா பிரபு சாட்சி நிவாஷ சரணம் சுஹ்ருத் பிரபவ பிரளயஸ்தானம் நிதானம் பீஜமவ்யயம். நானே இலக்கு, காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன். நானே படைப்பு, அழிவு, எல்லாவற்றின் ஆதாரம், தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதியும். இதுக்கு மேல எப்படிங்க வந்து பகவான் சொல்ல முடியும்? இவ்வளவு தூரம் சொல்லி மக்கள் கேட்கலாம், அவர் எப்படிங்க மேல கூட்டு போவார்? கோலோக விருந்தாவனத்துக்கு இல்ல வைகுந்த பிளானட்ஸ்க்கு எப்படி கூட்டு போவார்? கிளியரா வந்து டிக்ளேர் பண்றார். இவ்வளவு தூரம் சொல்லியும் கேட்கலன்னா வந்து யாருடைய தப்பு? பகவான் வந்து ரொம்ப தெள்ள தெளிவா பகவத்கீதை சொல்லிட்டு போயிட்டார். நான் தான்ப்பா இலக்கு, நான் தான் காப்பவன், நான் தான் தலைவன், நான் தான் கடவுள், நான் தான் கடவுள் சொல்றாரு. இப்போ பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு உதாரணம் இருக்கும். பகவான் எவ்வளவு சொல்லி பாக்குறாரு, மக்கள் எங்க கேட்கறாங்க. உடனே என்ன பண்றாரு, ஆச்சாரியர்கள் அனுப்புறாரு. நிறைய ஆச்சாரியர்கள் அனுப்புறாரு. பாத்தீங்கன்னா ஆதிசங்கராச்சாரியர், மத்வாச்சாரியர், ஸ்ரீபாத ராமானுஜாச்சாரியர், அப்புறம் வந்து சைத்தன்ய மகாபுரி, இப்படி ஆச்சாரியர்கள்லாம் அனுப்பி வச்சுக்கிட்டே இருக்காரு. ஏன்னா அவரால் வந்து முடியல. பகவத்கீதை சொல்லியுமே வந்து என்ன பண்றாரு, மக்கள் வந்து திரும்ப அந்த நாத்திக கருத்து இதெல்லாம் இந்த முக்குணங்களோட இயற்கையினால இது பண்றாரு. ஒரு தடவை பகவானுக்கே வந்து ரொம்ப சந்தேகம் வந்துருச்சு. இவ்வளவு தூரம் சொல்றமே நம்ம, நான் தான் கடவுள்னு சொல்றேன், யாருமே கேட்க மாட்டேன்றாங்களேன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வேதனை. ஒரு தடவை ஸ்ரீபாத ராமானுஜாச்சாரியார் கிட்ட கேட்கிறாரு அவரு, நீ சொன்ன எல்லாருமே உன் பின்னாடி அம்மா கூட்டம் இருக்கு, நான் சொன்னா ஒருத்தவங்க கூட கேட்க மாட்டேன்றாங்களே, ஏன் இதை போல சிரமமா இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. சொல்றாரு, அப்ப நான் சொல்றேன், ஆனா வந்து நான் சொல்றது ஒண்ணு நீங்க கேட்கணும், சொல்லுங்கன்னு. நான் குருவா இருக்கணும், நீங்க சீடனா இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவார். பகவான் சொல்லுவாரு, அப்போ ஓகே, எனக்கு விஷயம் தெரிஞ்சவன, நான் இவ்வளவு தூரம் சிரமப்படுறேன், மக்களை மாத்தணும் நான் முயற்சி பண்றேன், ஆனா யாருமே மாட்ட மாட்டேன்றாங்க. அப்பா ராமானுஜா நீ சொல்லுப்பான்னு சொல்லுவார். உடனே நான் கீழே உட்காருப்பான்னு, அவர் கீழே உட்காந்துருவாரு. ஒரு குரு ஸ்தானத்துல உட்காந்துட்டு
அதாவது வந்து நான் என்ன சொல்றேன், உன்னுடைய நாமத்தை தான் சொல்றேன், உன்னுடைய நாமத்தை தான் சொல்றேன். நீ சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. ஒரு குரு சொன்னாதான் வந்து அதை வந்து நம்புவாங்க. ஆக்சுவலா நான் தான் பெரியவன், நான் தான் தலைவன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. நீ தான் தலைவன் வேற ஒருத்தவங்க காட்டணும். அதை தான் நான் இப்ப பண்ணிட்டு இருக்கேன். குரு மூலமா தான் வந்து உன்னை அடைய முடியுன்ற அந்த கான்செப்டை நான் சொல்லிட்டு இருக்கேன். கிருஷ்ணருக்கு வந்து ரொம்ப ஆனந்தமா போயிடும். பரந்தாம நாராயணனுக்கு ரொம்ப ஆனந்தமா போயிடும். இப்ப வந்து குரு மூலமா தான் பகவான் அடைய முடியுன்றது வந்து கிருஷ்ணருக்கு இவர் வந்து ராமானுஜர் வந்து சொல்லியிருக்காரு. குரு குரு அதாவது வந்து பகவான் நீங்களே தான் கடவுள்னு சொல்றீங்க, ஆனா மக்கள் யாரும் நம்புறது இல்ல. ஒரு குரு வந்து அதை வந்து காட்டும் போது என்ன பண்றாங்க, மக்கள் வந்து நம்புறாங்கன்ற. தபாம்யகம் அகம் வர்ஷம் நிக்ருணாமி த்ருஷ்ஜாமிஷ அமிர்தம் சைவ மிருத்யுஷ சத் அசச்சாகம் அர்ஜுன. தபாம்யகம் அகம் வர்ஷம் நிக்ருணாமி த்ருஜாமிஷ அமிர்தம் சைவ மிருத்யுஷ சத் அசச்சாகம் அர்ஜுன. அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே, நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே, ஜடம் சேதனம் இரண்டும் என்னில் உள்ளன. வெப்பத்தை கொடுக்கறதும் நான் தான், மழையை கொடுக்கறதும் நான் தான், நித்தியமா இருக்கிறதும் நான் தான், மரணத்தை கொடுக்கறதும் நான் தான், இந்த ஜடமா இருக்கிறது நான் தான், சேதனமா இருக்கிறது நான் தான். இது எல்லாமே வந்து அவர் சொல்றாரு. இருந்தாலும் யாரு கேட்கறா சொல்லுங்க? யாரும் கேட்கறது. அதனாலதான் வந்து ஆச்சாரியர்கள் அனுப்புறாரு. குரு நம்ம வச்சுக்க வேண்டியது. பகவானை வந்து பகவத்கீதையில வந்து இவ்வளவு தெளிவா சொல்லியிருக்காரு. இருந்தாலும் மக்கள் வந்து இந்த ராட்சசத்தனமான கருத்துக்கள், நாத்திக கருத்துக்கள் தான் ஈடுபடுறாங்க. அதுக்காக தான் குருவின் மூலமா நம்ம இந்த பகவானே வந்து ராமானுஜர்கிட்ட கேட்கிறாரு. உன் பின்னாடி இத்தனை பேர் வராங்க, என்கிட்ட நான் சொன்னா யாருமே கேட்க மாட்டாங்க, ஒரு குரு சொன்னாதான் வந்து பகவானுக்கே ஒரு பெருமை ஏற்படுது. அப்ப நம்ம பகவான் அடையணும்னா குருவை வந்து பற்றி ஆகணும். அனிருத் பிரபு, shall we go for a poll? The knowledge in chapter 9 is most confidential, purifies one from all 4 stages of sinful reactions, king of all knowledge, all of the above. அதாவது வந்து ரொம்ப ரகசியமானது, அனைத்து விதமான பாவங்களையும் போகக்கூடியது, ராஜவித்யம். இது வந்து ராஜவித்யமா இருக்கிறது, all of the above. எல்லாருமே ஆன்சர் பண்ணலாம். Okay, close the poll. Hare Krishna. Anirudh Prabhu, stop the poll. Okay. All of the above. அதாவது வந்து எல்லாமே மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ், அனைத்து விதமான பாவங்களும் போகக்கூடியது, கிங் ராஜ வித்யான்றார். இதுதான் சீக்ரெட் ஆஃப் சீக்ரெட்னு சொல்றாரு. 67% சரியா சொல்லியிருக்கீங்க. Shall we go for the next poll, Anirudh Prabhu? What is the single most important qualification to become eligible to understand Bhakti Yoga or Krishna? எது வந்து ரொம்ப சிம்பிளானது, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் குவாலிஃபிகேஷன், ரொம்ப இம்பார்ட்டன்ட் குவாலிஃபிகேஷன் வந்து பக்தி யோகா இல்ல கிருஷ்ண, அதாவது வந்து தான தர்மம் பண்றதா, இல்ல அவர் மேல பொறாமப்படாம இருக்கிறதா, இல்ல வந்து கர்ம வேலைகளை ஈடுபட்டு இருக்கிறதா, இல்ல வந்து சாஸ்திர சம்பிரதாயங்களை படிக்கிறதா? வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான குவாலிஃபிகேஷன். தான தர்மம், வந்து தான தர்மம் பண்றதா, இல்ல அவர் மேல பொறாமப்படாம இருக்கிறதா, இல்ல வந்து எப்பயும் வந்து கர்ம காரியம் பண்ணிட்டு இருக்கிறதா, இல்ல வந்து வேதங்களை படிச்சுட்டு சாஸ்திரங்களை படிச்சுட்டு இருக்கிறதா? எது வந்து நம்மள வந்து பகவானை நோக்கி, பகவானை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு வந்து ரொம்ப உதவி பண்ணும்? Stop the polling. Hare Krishna. %33 சரியா சொல்லி, நான் என்விஎஸ், அதாவது வந்து அவர் மேல பொறாமப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் இதுல வந்து அவர் சொல்லியிருக்காரு, அர்ஜுனா நீ என் மேல பொறாமப்படாதனால தான் உனக்கு இந்த கான்செப்ட் ராஜ வித்யா, அதாவது பகவான் நிறைய பேர் வந்து பகவான் மேல வந்து பொறாமப்படுவாங்க. அதே போல ஆக்சுவலா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, மேல பொறாமப்பட்டதுனாலதான் கீழே வரும். ஏன்னா பகவானுக்கு அவ்வளவு அச்சிந்திய குணங்கள் வந்து இருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம பொறாமப்படக்கூடாதுன்றதுதான் வந்து ரொம்ப பேசிக் குவாலிஃபிகேஷன், ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அர்ஜுனன் மட்டும் அவர் தேர்ந்தெடுத்தாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் மேல பொறாம இல்லாத நண்பன், பக்தன், இதுதான் வந்து
காரணம். சொர்க்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி எடுத்து அங்கு தேவ சுகங்களை அனுபவிக்கிறார். அதாவது சொர்க்கலோக அப்ப பகவான் நல்லா தெளிவா சொல்றார். வேதத்தை அதாவது இந்த மலர் சொற்கள், வேதங்கள்ன்றது என்னன்னா மலர் சொற்கள். அப்ப வேதத்துடைய பொருள் கொடுத்தது நான் தான். ஆக்சுவலா வேதத்தால அறியப்பட வேண்டியவனும் நான் தான், வேதத்தை கொடுத்தவனும் நான் தான்றாரு. ஆனா அதுல என்னன்னா ஃபிளவரி வேர்ட்ஸ், மலர் சொற்களை வச்சிருக்குன்னு சொல்றாரு. அப்படி அந்த மலர் சொற்களை வைக்கும் போது என்ன ஆகுதுன்னா மக்கள் அந்த மலர் சொற்களால கவரப்படுறாங்க. இப்ப குழந்தை என்ன பண்ணுது, எல்கேஜி போகும்போது ஒரு சாக்லேட் கொடுக்குறோம், இதே 10th போகும்போது அந்த சாக்லேட்டை கொடுத்தா அந்த குழந்தை வாங்கிக்குமே. இல்ல காலேஜுக்கு போகும்போது அதே போலதான் வேதம்ன்றது இனிஷியலா ஸ்டார்ட் பண்ணி விடுறாரு. ஆனா அந்த வேதத்தை படிக்கிறது, வேதத்தினுடைய பொருள் யாருன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான். மக்கள் என்ன பண்றாங்க, அதுல இருக்கக்கூடிய அந்த இனிப்பு சுவையான அந்த இதை பார்த்துட்டு சொர்க்கலோகத்துக்கு ஏற்றம் பெறதுக்காக என்ன பண்ணிடுறாங்க, இந்த வேதத்தை யூஸ் பண்றாங்க. யூஸ் பண்ணும் போதும் அதுவுமே பகவான மறைமுகமா தான் வழிபடுறாங்கன்னு சொல்றாரு. இதன் மூலமா ஒரு பாவ விளைவுகள் போயிடுது. வேதம் படிக்கிறதுனால பாவம் போயிடுது. அப்ப என்ன ஆகுது, புண்ணியம் கிடைக்குது. புண்ணியம் கிடைச்சதுன்னா எங்க போவோம், இந்திரலோகத்துல பிறவி எடுக்கிறாங்க. அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கிறாங்க. அங்கே நித்தியமா இருக்க முடியுமான்னு பார்த்தா முடியாதுன்றாரு. இப்ப இந்த ராட்டினம் இருக்கு பாத்தீங்களா, இல்ல இப்படி சுத்துது பாருங்க, அப்படியே மேல போவாங்க. திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு என்னாமோ அந்த ராட்டினம் கீழே வந்துடும். சரிங்களா, கீழே வந்துடும். திரும்ப என்ன பண்ணுவோம், புண்ணியத்தை சேர்ப்பாங்க, திரும்ப மேல போவாங்க. இப்படியேதான் நம்ம வாழ்க்கை போகுது. மேலையும் கீழையும் இப்போ ஒரு பந்த போட்டீங்கன்னா என்ன பண்ணுவோம், அடிச்சா மேலையும் கீழையும் போயிட்டு வருது. இப்படிதான் நம்ம வாழ்க்கை இருக்கு. ஒண்ணு மேல போவோம், இல்ல கீழே போவோம், இல்ல நடுவுல பூமியில இருப்போம். இதை உடச்சிக்கிட்டு மேல வைகுந்த லோகத்துக்கு எப்ப போறதுன்றது பகவான் அதுக்கு உண்டான வழியை தான் இப்ப சொல்லிட்டு இருக்காரு. இப்ப மேல போனவங்க என்ன ஆனாங்கன்றதையும் பகவான் சொல்றாங்க. பாருங்க, மேல போனவங்க அதே வேகத்துல கீழே வருவாங்க. புண்ணியம் தீர்ந்த உடனே இந்த சைக்கிள் கீழே இறங்கி வருது பாருங்க, அந்த ஸ்லோப்ல சல்லுன்னு கீழே இறங்கி வருவாங்க. திரும்ப என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா திரும்ப மேலே ஏறி போவாங்க, திரும்ப கீழே வருவாங்க. இப்படிதான் நம்ம புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் சொல்லிட்டு இந்த 14 லோகங்களுக்குள்ளார அடைபட்டு கிடக்கிறோம். இதை உடச்சிட்டு போறதுக்கான வழியை தான் பகவான் இந்த 9th சாப்டர்ல மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ் ராஜவித்யான்னு சொல்றார். சொர்க்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்து விட்டு தங்களது புள்ளிய பலன்கள் தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகத்தில் வீழ்கின்றனர். இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினையை அடைகிறார்கள். சொர்க்கலோகம் பாத்தீங்கன்னா நல்ல ஹாப்பினஸ் இருக்கும். அங்க இல்லாத ஹாப்பினஸ் கிடையாது. தங்களது புண்ணிய பலன்கள் தீர்ந்தோன்னு என்ன பண்ணுவோம், தலை குப்புற கீழே விடுவாங்க, புடிச்சு தள்ளி விடுவாங்கன்றாங்க. முடிஞ்சிருச்சுப்போ உன்னோட புண்ணியம் முடிஞ்சிருச்சு, நீ கீழே போலாம்னு சொல்லிட்டு இந்த மரண உலகில் வீழ்ந்த இந்த உலகன்றது மரண உலகம். எப்ப வேணாலும் இந்த உலகம் மரணத்தினம், அதனால மரண உலகன்றார். இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேதத்தை கடைபிடிக்கணும்ன்றார் பகவான். ஆனா எதுக்காக, புலனின்பத்திற்காக. சொர்க்கலோகத்துக்கு போகணுன்றதுக்காக கடைபிடித்தோம்னா என்ன ஆகுனா திரும்ப பிறப்பு இறப்பினை. வேதத்தை படிக்கணும், சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணணும். எதுக்காக வேதத்தை எதுக்கு படிக்கணும்னா அடைய வேண்டியது அந்த ஸ்ரீமன் நாராயண் கிருஷ்ணனையே அடையணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு அந்த வேதத்தை படிக்கணும். சாஸ்திரத்தை எதுக்கு ஃபாலோ பண்ணணும், அந்த பகவானை அடையணும், அந்த பகவானுக்காக பிரதிக்காக செய்யணும்னு நினைக்கிறோம். நம்மளுடைய புலனின்பத்திற்காக செஞ்சோம்னா என்ன பண்ணுவோம், சொர்க்கம் கிடைக்கும். சொர்க்கத்துக்கு போய் என்ன பண்ணுவோம், திரும்ப புண்ணிய பலன் தீர்ந்த உடனே திரும்ப தலை குப்புற கீழே விழ வேண்டியதுதான் பகவான் சொல்றார். அனன்யா சிந்தயந்தோ மாம் ஏ ஜனா பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாம்யஹம். அனன்யா சிந்தயந்தோ மாம் ஏ ஜனா பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாம்யஹம். ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு கலங்கமற்ற அனன்ய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கின்றேன். ரொம்ப தெளிவா சொல்லிட்டார். எனது திவ்ய ரூபத்தின் மீது எப்பயும் அந்த திவ்ய ரூபத்து மேல தியானம் செய்துட்டு கலங்கமற்ற, இதுதான் கலங்கமற்ற பக்தி. எதையும் இது பிசினஸ் கிடையாது. பக்தின்றது எனக்கு நான் இதை செய்யறேன் அதை கொடுன்ற கேள்வியே இருக்கக்கூடாது. அதாவது என்ன சொல்றது, நம்ம எதுவுமே எதிர்பாராத ஒரு பக்தி, கலங்கமற்ற பக்தி. என்னை நித்தியமாக வழிபடுவர்களுக்கு அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கின்றேன்றார். அவங்களுக்கு என்னென்ன சொல்ற டிக்ளேர் பண்றாரு, என் பக்தர்களுக்கு தேவையானதை நான் கொடுக்குறேன்றாரு. அப்ப நம்ம ஒரு சில நேரத்துல ஏன் பகவான் நமக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு யோசிப்போம். நிறைய வேண்டும் கிடைக்காது. ஏன் கொடுக்க மாட்டாருன்னா அது வந்ததுன்னா நமக்கு ரொம்ப சிரமத்தை அனுபவிப்போம். இது பல பேருக்கு தெரியாது. அதனால என்ன பண்ணிடுவாங்க, நாத்திக வழிக்கு போயிடுவாங்க. பகவான் நம்ம ஒரு தாய்,
ஒரு தாய்க்கு வந்து குழந்தைக்கு என்ன கொடுக்கணும் கொடுக்கூடாதுன்னு தெரியும். இதை கொடுத்தா அதுக்கு சளி பிடிக்கும், இதை கொடுத்தா அதுக்கு ஜுரம் வரும்னு தாய்க்கு மட்டும் தான் தெரியும். பக்கத்து வீட்டுக்காரமா என்ன பண்ணிட்டோம், குழந்தை அழுகுதுன்னு சொல்லிட்டு ஏதாவது எடுத்து கொடுத்து விடும். அவசியம் அனுபவிக்க போறது யாரு? தாய் தான் வந்து அவசியம் வந்து அனுபவிப்பான். அதே போல பகவானுக்கு தெரியும் என்ன கொடுக்கணும் கொடுக்க கூடாதுன்னு. அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கின்றேன். அவங்க கிட்ட இருக்கிறதையும் நான் பாதுகாத்து கொடுக்குறேன்றாரு. இது ரொம்ப தெளிவா சொல்றாரு. இதுக்கு ஒரு உதாரணமா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அர்ஜுனாச்சாரியர்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து பகவத்கீதைக்கு உரை எழுதிட்டு இருந்தார். அர்ஜுனாச்சாரியார்ன்றவர் வந்து பகவத்கீதைக்கு உரை எழுதினாரு. உரை எழுதும் போது பார்த்தா யோகக்ஷேமம் வகாமியகம், தேசாம் நித்யாபி யுக்தானாம், என்னுடைய பக்தர்களுடைய யோகக்ஷேமத்தை வந்து நானே கவனிக்கிறேன்றாரு. அவருக்கு ஒரே சந்தேகம் ஆயிடும், பகவான் எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கு, அவருக்கு வேற வேலையே கிடையாதா, அவர் வந்து எப்படி வந்து பக்தர் டைரக்டா அவர் எப்படி வருவான்னு சொல்லிட்டு அவர் உரை எழுதும் போது ரொம்ப சந்தேகம் வந்து என்ன பண்ணிடுறாரு, அதை அடிச்சிடுறாரு. அந்த உரையை அடிச்சுட்டு என்ன பண்றாரு, அவர் திருத்தி எழுதுறாரு. அவருடைய ஏஜென்ட்ஸ் சரிங்களா, அவருடைய சகாக்கள் மூலமா வந்து அவர் வந்து உதவி பண்றான்னு சொல்லிட்டு அந்த எழுதின உரையை அடிச்சிடுறாரு. அவரா வந்து உதவி செய்யறத அடிச்சுட்டு கிளம்பி போயிடுறாரு, வெளியே கிளம்பி போயிடுறாரு. போன உடனே என்ன பண்றாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து ஒரு 2 பாலகர்கள் வராங்க. வந்து அவங்க ஒய்ஃப் கிட்ட கூட நிறைய பொருட்களை கொடுக்குறாங்க. அவங்க தோல்ல சுமந்து எடுத்துட்டு வராங்க. ஆக்சுவலா தோல்ல சுமந்து எடுத்துட்டு வந்து அவங்க கிட்ட அந்த காலத்துல வந்து என்னன்னா மூங்கில் கையில வந்து 2 பக்கமும் தொங்க விட்டு எடுத்துட்டு வருவாங்க. ரொம்ப வெயிட்டா இருக்கு, எடுத்துட்டு வந்து அந்த அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. ஏன்பா இவ்வளவு தூரம் சுமந்து எடுத்துட்டு வரீங்க, சின்ன பிள்ளைங்களா இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இது வந்து அந்த அர்ஜுனாச்சாரியார் தாமா கொடுத்து அனுப்புனாரு, நீங்க யூஸ் பண்ணுங்கன்னு சொல்றாரு. இவ்வளவு 2 குழந்தைங்களும் அவ்வளவு கூட திவ்யமா இருக்கு. உடனே அந்த அம்மா கூட்டு சாப்பிடுங்கன்றாங்க. உடனே சமைச்ச அந்த பசங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க. அம்மா நாங்க கிளம்புறோம், இருப்பா அர்ஜுனாச்சாரியார் வந்துருவாரு, இல்லம்மா அவரு தான் கொடுக்க, இல்ல பரவாயில்ல நீங்க இருங்கன்னு சொல்றாங்க. இருந்தாலும் வந்து அந்த குழந்தை திரும்ப வந்து எங்களை வந்து அடிப்பாருமா, அதனால நாங்க வந்து அவர்கிட்ட அடி வாங்குறது எங்களுக்கு இதுவா இல்ல, அவர் அடிச்சதுனாலதான் நாங்க இங்க வந்தோன்ற. சரிப்பா பத்திரமா போயிட்டு வந்து. அம்மாவுக்கு ஒரே குழப்பம், ஆமா அர்ஜுனாச்சாரியார் அப்படிப்பட்டவர் கிடையாது, ரொம்ப சாதுவாச்சே, அவர் எப்படி இந்த குழந்தைங்களை அடிச்சிருப்பாருன்னு சொல்லிட்டு ரொம்ப இதுவா இருப்பாங்க, ரொம்ப யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்ப வெளியில போன அர்ஜுனாச்சாரியார் வீட்டுக்குள்ளார வருவார். வந்த உடனே என்ன பண்ணுவாரு, என்னம்மா வீட்டுக்குள்ளார இவ்வளவு ஒரே பதார்த்தம் ஒரே இதுவா இருக்கு, ஒண்ணுமே இல்லாம இருந்ததுன்னு. இல்லைங்க இதே போல உங்களுடைய சீட பிள்ளைங்க 2 பசங்க வந்தாங்க, நீங்க கொடுத்ததா எல்லாமே பருப்பு இதெல்லாம் கொடுத்தாங்க, எனக்கு யாருமே சீடர்கள் கிடையாது, நான் யார்கிட்டயும் கொடுத்து விடலையே, அவங்களை இருக்க சொல்ல வேண்டியதானே, பிரசாதம் பண்ணி போட்டேன், இருக்க சொல்ல வேண்டியதானு கேட்டாங்க. இல்ல நீங்க வந்து அடிப்பீங்கன்னு சொன்னது, நான் அடிக்க போறேன்னா, அவங்க என்கிட்ட அந்த தழும்பெல்லாம் காட்டினாங்க, நீங்க அடிச்சு தழும்பெல்லாம் கூட காட்டினாங்கன்னே. அப்பதான் அவருக்கு சுரீர்னு உரைக்கும், அடடா நம்ம அந்த பகவத்கீதைக்கு உரை எழுதும் போது வந்து பகவான் ஏஜென்ட்ஸ் மூலமா தான் வந்து ஹெல்ப் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு எழுதிட்டோமே, அவரே வருவான்னு சொல்றத இது பண்ணாம நம்மளுடைய தேவையை அறிஞ்சு என்ன பண்ண, பகவான் வந்து காய்கறி முதற்கொண்டு எல்லாமே கொடுத்து அனுப்பியிருக்காரு, இதே போல போய் உரை எழுதிட்டோமேன்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்பட்டு அந்த உரையை திருத்தி வந்து பகவத்கீதைக்கு உரை எழுதினார். பகவான் வந்து பக்தர்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து அவர் வந்து செய்து கொடுக்கிறார். ये अप्यन्य देवता भक्ता यजन्ते श्रद्धयान्वित ते अभिमां एव कौन्तेय यजन्त्य विधिपूर्वकम् ये अप्यन्य देवता भक्ता यजन्ते श्रद्धयान्वितः ते अभिमां एव कौन्तेय यजन्त्य विधिपूर्वकम् மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். குந்தியின் மகனே, ஆனால் அத்தகு வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். அதாவது பகவான் இதையும் தெளிவா சொல்லிட்டாரு. இதுக்கு மேல யாராலையும் தெளிவா சொல்ல முடியாது. பகவத்கீதையில சொன்ன போல மற்ற தேவர்களை நம்பிக்கையோட வணங்கும் உண்மையில என்ன மட்டும்தான் அவங்க மூலமா என்ன வழிபடுறாங்க, ஆனால் அத்தகு வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். ஏன்னா எதையோ யோசிச்சு எதையாவது ஒரு மெட்டீரியல் பெனிஃபிட்ஸ் நினைச்சுக்கிட்டு தான் வந்து தேவர்களை வழிபடுறாங்க. ஏதாவது ஒரு மெட்டீரியல் பெனிஃபிட்ஸ் வேண்டும் போது என்னன்னா இந்த பிறப்புன்ற அந்த சக்கரத்துக்குள்ளார சிக்கிக்கிறாங்க. என்ன வேண்டும் போது நான் வந்து என்ன பண்றேன், அந்த பிறப்புன்ற அந்த சக்கரத்துல இருந்து நான் அவங்களை வந்து விடுவிச்சு விடுறேன்னு சொல்லிட்டு சொல்றேன். இது வந்து தவறான ஒரு வழிபாடு. எதையோ யோசிச்சு கிருஷ்ண பக்தியை நினைச்சு வேணா ஓகே, ஆனா வந்து என்னன்னா இந்த மெட்டீரியல் பெனிஃபிட்ஸ் நினைச்சு வேணா இந்த பிரபஞ்சத்துக்குள்ளார சிக்கிக்க வேண்டியதுதான். யாந்தி தேவ விரதா தேவான் பித்ருன் யாந்தி பித்ருவிரதாஹ பூதானி யாந்தி பூதேஜ்ய யாந்தி மத்யாஜினோ அபிமாம் யாந்தி தேவ விரதா தேவான் பித்ருன் யாந்தி பித்ருவிரதாஹ பூதானி யாந்தி பூதேஜ்ய யாந்தி மத்யாஜினோ அபிமாம். தேவர்களை வழிபடுவர்கள் தேவர்களே பிறப்பர். தேவர்களை யார் விரும்புறாங்களோ அந்த தேவலோகத்துல போய் பிறப்பாங்க. முன்னோர்களை வழிபடுவர்கள் முன்னோர்களிடையே செல்வர். பிதுர்லோகத்துல போய் பிறப்பாங்க. முன்னோர்களை வழிபடுவர்கள் முன்னோர்கள் போவாங்க. பூதங்களை வழிபடுவர்கள் பூதங்களே போய் பிறப்பாங்க. யாரு அந்த நிறைய பூத வழிபாடுகள்லாம் இருக்கு, அந்த பூதங்கள்ல வழிபடுறாங்க, பூதங்களை பிறப்பாங்க. மேலும் என்னை வழிபடுபவர்கள்
என்னுடைய வாழ்வான்னு சொல்றாரு. இப்ப நம்ம பார்த்துக்க வேண்டியதுதான், நம்ம தேவலோகத்துக்கு போனோமா, இல்ல பிதுர்லோகத்துக்கு போனோமா, இல்ல பூதலோகத்துக்கு போனோமா, இல்ல பகவானுடைய அந்த கிருஷ்ணலோகம் கோலோக விருந்தாவனம் இல்ல வைகுந்த லோகத்துக்கு போனோமா, என்ன நம்ம கையில தான் இருக்கு. பகவான் என்ன பண்ணிடுறாரு, இந்த வில்ல நம்ம கிட்ட கொடுத்துடுறாரு. நம்ம என்ன பண்றோம், உடனடியா மெட்டீரியல் பெனிஃபிட்ஸ் வேணும்ன்றது என்ன பண்றோம், தேவதேவியர்களை வணங்குறோம், இல்ல மனிதர்களை வணங்குறோம், பேய் பூசாசு பூதங்களை கூட வணங்கக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க. இதெல்லாம் என்னன்னா உடனே டெம்பரவரி ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஆனா இந்த மெட்டீரியல் லைஃப்லயே நம்ம வாழ்க்கை ஓட வேண்டியதுதான். இது கிடையாது உண்மையான பிறவியினுடைய நோக்கம். பிறவியினுடைய நோக்கம் அதாவது வந்து இந்த பிறப்பு இருப்புன்ற இந்த சூழல்ல இருந்து தப்பிச்சு நித்தியமான உலகம் அந்த கிருஷ்ணலோகத்தை வந்து நம்ம போய் அடையணும்னு பகவான் வந்து தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. அதனால நீங்க என்ன வழிபடுங்க, என்ன வழிபட்டு என்கிட்ட வந்து சேருங்கன்னு சொல்றாரு. பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி தத்தகம் பக்த யுபாகிருதம் ஆஷ்னாமி பிரயதாத்மன. பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி தத்தகம் பக்த யுபாகிருதம் ஆஷ்னாமி பிரயதாத்மன. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கிறேன். ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு பாருங்க. பக்தியோட கொடுக்கணும்ன்றார். நீங்க பாட்டு வந்து நிறைய படையில போட்டு கடமைக்கு கொண்டு போய் அவர்கிட்ட வச்சுட்டு வரக்கூடாது. பக்தியோட வந்து ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ, நீ ரொம்ப சிம்பிளா சொல்றாரு, நீ வந்து ரொம்ப சிரமப்பட வேண்டாம், நீ வந்து ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ எப்படி கொடுக்கணும், பக்தியோட கொடுங்கன்றாரு. அதுக்காக நீங்க எல்லாருமே வந்து ஒரு தண்ணியோ ஒரு பழமோ பூ வச்சுட்டு விட்டுறாதீங்க. நம்ம என்ன சாப்பிடுறோமோ அதாவது சாத்வீகமான உணவை துளசியை போட்டு, ஏன்னா துளசி இருந்தா பகவான் ரொம்ப பிரித்தி ஆவாரு, அதை வைங்க. பகவான் வந்து அந்த உணவை வந்து நம்ம முதல்ல பியூரிஃபை பண்ணுவாரு. பக்தியோட கொடுத்தீங்கன்னா அதை பிரசாதமா மாத்தி கொடுப்பாரு. அதுல உள்ள அனைத்து விதமான பாவ விளைவுகளையும் எடுத்துட்டு என்ன பண்ணுவாரு, உங்களுக்கு அதை ஒரு பிரசாதமா மாத்தி கொடுப்பாரு. பகவான் இதுக்கு மேல தெளிவா எப்படி சொல்ல முடியும். இது வந்து ஒரு உதாரணம் பாத்தீங்கன்னா, பாண்டவ தூதனா வருவார். பாண்டவ தூதனா எங்க வருவாருன்னா வந்து ஹஸ்தினாபுரம் வருவார். திருதராஷ்டிரன் சொல்லுவாரு, இங்க எங்க கூடயே தங்குங்கன்னுவாரு. அவர் சொல்லுவாரு, உங்க அரண்மனையில தங்குறது நல்லது இல்ல, தூதுனா வந்துன்னா உங்க வீட்டு சாப்பாடை சாப்பிட்டேன்னா உங்களுக்கு தான் நான் சாதகமா பதில் சொல்ல வேண்டியதா இருக்கும். அதனால உங்க வீட்டுல ரொம்ப அப்செட் ஆயிடுவார். துரியோதனும் சரி எதுவும் சரி என்ன பண்ணுவாரு, டைரக்டா நான் எங்க விதுரம் வீட்டுக்கு போயிடுவேன். விதுரம் வீடு ரொம்ப சின்ன ஒரு குடில். அதுக்கு விதுரனுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியாது. அவருக்கு வந்து உட்கார இடம் போடுறது, அவர் என்ன பண்றதுன்னு வந்து இதுதான் பக்தனுக்கு. பகவானை எப்படி அவருக்கு வந்து கையும் ஓடாது காலம் ஓடாது. மனைவி வந்து இது பண்ணுவாரு, கொண்டாமா எல்லாத்தையும் கொண்டாமா இருக்கிறத கொண்டாமா, உள்ளார ஒண்ணும் இருக்காது அந்த அளவுக்கு. அரண்மனையில இருக்கிறது இவரோட குடியில என்ன இருக்கு, கொண்டாந்து அந்த அம்மா பழத்தை வைக்கும். அவர் பாட்டு பழத்தை உரிச்சு உரிச்சு கொடுத்துட்டு இருப்பாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா தோலை கொடுத்துக்கிட்டு இருப்பார். பழத்தை உரிச்சு கீழே போட்டுக்கிட்டு இருப்பார், தோலை கொடுத்துட்டு இருப்பார். பகவானும் தோலை சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாரு. அங்க இருந்து அவர் மனைவி வருவாங்க, என்னங்க இதை போல தப்பு பண்றீங்க, பகவானுக்கு வந்து நீங்க வந்து தோலை கொடுத்துட்டு இருக்கீங்க. அவரும் ரொம்ப விரும்பி உடனே அவர் காலில் விழுவாரு. விதுரம் வந்து சொல்லுவாரு, என்ன கிருஷ்ணா இது எப்படா பண்றேன்னு வர, அப்பா நீ கொடுக்குற அந்த பழத்திலயோ இல்ல தோல்லையோ இது கிடையாது, இந்த பக்தியோட கொடுக்குற பத்தியா இல்லையா, இந்த பக்தியை தான் நான் எடுத்துக்கிறேன். அதுதான் பகவான் சொல்றாரு, தோலோ சரி பழமோ சரி நீ கொடுக்கக்கூடிய அந்த பக்தியில தான் நான் சந்தோஷப்படுறேன்ற. இது இன்னொரு உதாரணம் நம்ம பார்த்தோம்னா குசேலர். குசேலர் கையில ஒண்ணுமே இருக்காது. அவர் ரொம்ப ஏழ்மையா இருப்பாரு. அவருடைய மனைவி சொல்லுவாங்க, எங்க போயிட்டு உங்களுடைய நண்பர் கிருஷ்ணர் இருக்காரு, அவர் துவாரகையில போய் அவர்கிட்ட வாங்கிட்டு வாங்கலன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, ஏதாவது பார்த்து வாங்கிட்டு வாங்கன்னு. நான் அவனுக்கு என்னமா கொடுப்பேன், அதாவது வந்து என்னோட ஃப்ரெண்டை பார்க்க போறேன், ஃப்ரெண்டுக்கு ஏதாவது கொடுக்கணும், வீட்டுல ஒன்னும் இருக்காது, போயிட்டு பக்கத்து வீட்டுல இது வாங்கிட்டு வந்து அவளு செஞ்சு என்ன பண்ணுவாங்க, அதை துணியில போட்டு முடியறது கூட வழி இருக்காது, அவருடைய கிழிஞ்ச துணியில போட்டு முடிஞ்சு எடுத்துட்டு போவார். அங்க போன உடனே பார்த்தா வந்து கிருஷ்ணன் மேல யாரும் உள்ளார விட மாட்டாங்க. துவாரகையில கீழே ஒடியாருவாரு, இறங்கி ஒடியாந்து அவரை கட்டி பிடிப்பாரு. கட்டி பிடிச்சு வா நண்பா வா உள்ளார போலாம் சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுவாரு, அவர் அழைச்சிட்டு உள்ளார போயிட்டு என்ன பண்ணுவாரு, உட்கார வைப்பாரு, பாத பூஜை பண்ணுவாரு, ருக்மிணியை கூப்பிடுவாரு. ருக்மிணியை கூப்பிட்டு என்ன பண்ணுவாரு, விசிற சொல்லுவாரு. அப்புறம் வந்து என்ன பண்ணாரு, சாப்பாடு போட சொல்லுவாரு. எல்லாம் போட்டு அவருக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கும். இவ்வளவு தூரம் செய்யறான நம்ம ஃப்ரெண்டுக்கு என்னத்த கொடுக்கறது, இந்த அவ்வளவு போய் எடுத்துட்டு வந்திருக்குமேன்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்படுவாரு. உடனே கிருஷ்ணர் கேட்பாரு, அண்ணி எனக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பியிருக்காங்களான்னு கேட்பாரு. அவர் ரொம்ப நெளிவாரு, என்ன சொல்றது, அதாவது ராஜ உபசாரம் நடக்குது, அங்க அந்த அவளுக்கு கிழிஞ்ச ஆடையில வந்து கட்டி தொங்க விட்டுருக்காரு. அப்படியே ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கும்போது அண்ணி எனக்கு ஏதாவது கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, அந்த அவளு இதை வந்து அப்படியே புடிங்கி எடுப்பாரு. கிழிஞ்ச அந்த இதுல இருந்து எடுத்து என்ன பண்ணுவாரு, கிருஷ்ணா அதை அவள் தான் இருக்கட்டும் சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, ஒரு புடி எடுத்து வாய் உள்ளார போடுவார். போட்ட உடனே ஆஹா என்ன ருசியா இருக்கு. பகவான் வந்து என்னன்னா அதுல இருக்கக்கூடிய பக்தி, அதுல இருக்கக்கூடிய அந்த இதை பார்க்கல, பக்தியை பார்த்துட்டு என்ன ருசியா இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிடுவாரு. அடுத்த இன்னொரு புடி எடுக்க போகும்போது ருக்மிணி தாயார் தடுத்துருவாங்க. உடனே கிருஷ்ணர் வந்து புரிஞ்சுட்டு என்ன பண்ணுவாரு, அவரை அனுப்பி வச்சிருவாரு. அவர் வந்து வீட்டுக்கு போனோம்னா அவர் வீடு இருக்கிற இடமே கூட அவருக்கு தெரியாது. பார்த்தா மாட மாளிகைகள் கூட கோபுரங்களா போயிருக்கும். அவன் மனைவி சொல்லுவாங்க, நான் தாங்க உங்க மனைவின்னு. அப்பதான் அவருக்கே தெரியும். அதாவது வந்து அப்பதான் குசேலர் நினைப்பார்,
நான் ஏதாவது கேட்டிருந்தேன்னா வந்து ரொம்ப அசிங்கமா போயிருக்கும். ஒண்ணுமே கேட்காம வந்ததுக்கே பகவான் இவ்வளவு கொடுத்துட்டாரு. அதாவது எப்பயுமே பகவான்கிட்ட நம்ம கேட்க கூடாது. நமக்கு என்ன தேவைன்றது பகவானுக்கு தெரியும். ஒன்லி நம்ம படைக்க வேண்டியது மட்டும்தான் பகவானுக்கு பொறுப்பு. ரெண்டாவது தடவை ருக்மிணி தடுத்து நிறுத்துறது காரணம் என்ன, பகவான் வந்து மொத்த செல்வத்தையும் கொடுத்துட்டாரு. அவர்கிட்ட இருந்த செல்வத்தை ஒரு புடி அவளுக்கு, ரெண்டாவது கொடுத்தா என்னன்னா லட்சுமி தேவியும் கொடுக்க வேண்டியதா போயிடுன்றதுக்கு என்ன பண்ணுவோம், லட்சுமி இதுக்கு மேல என்னால போய் அங்க இருக்க முடியாதுன்றதுக்காக பிடிச்சி ஸ்டாப் பண்ணுவோம். பக்தி தான் அவர் வந்து பகவான் எதிர்பார்க்கிறார். यत् करोषि यत् आश्नासि यज्जुगोषि तदासि यत् तपस्यासि कौन्तेय तत्कुरुष्व मत्तर्पणम्। यत् करोषि यत् आश्नासि यज्जुगोषि तदासि यत् तपस्यासि कौन्तेय तत्कुरुष्व मत्तर्पणम्। குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு நீ அர்ப்பணமாக, இதுதான் உண்மையான கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், வேற ஒண்ணுமே கிடையாது. நீ வந்து என்ன செய்யற, சாப்பிடுறியா எனக்கு கொடு, நீ படைக்கிறியா அதை எனக்கு கொடு, நீ யாருக்கா ஏதாவது கொடுக்குறியா என்ன நினைச்சிட்டு கொடு, ஏதாவது தவம் பண்றியா என்ன தவம் பண்ணு, ஏதாவது என்ன பண்ணாலும் எனக்கா. ஏன்னு சொல்ற, இது வந்து அவருடைய சுயலாபத்து கிடையாது, நம்மளோட நலனுக்காக. வேற எதுக்காக செஞ்சுனா என்ன பண்ணுவோம், பாவ புண்ணிய விளைவுக்குள்ளார மாட்டிக்குவீங்க. தயவு செய்து பாவ புண்ணிய விளைவுல இந்த கர்ம காண்டத்துல இருந்து வெளியில வாங்கன்றார். எப்படி வெளியே, இதுதான் மோஸ்ட் சீக்ரெட் நாள். எனக்காக எல்லாத்தையும் பண்ணு, தூங்குறதா இருந்தாலும் சரி, முழிக்கிறதா இருந்தாலும் சரி, சாப்பிடறதா இருந்தாலும் சரி, தவம் பண்றது ஏதோ கொடுக்கறதா இருந்தாலும் எனக்காக பண்ணு, நீ இந்த கர்ம பந்தத்துக்குள்ளார சிக்கிக்க மாட்டேன்னு பகவான் சொல்றார். समोऽहं सर्वभूतेषु न मे त्वेषु अस्ति न प्रियः ये भजन्ति तु मां भक्त्या मयि ते तेषु साप्यहं। समोऽहं सर्वभूतेषु न मे त्वेषु अस्ति न प्रियः ये भजन्ति तु मां भक्त्या मयि ते तेषु साप्यहं। நான் யாரிடம் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. நான் அனைவருக்கும் சமமானவன். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனது நண்பன். அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பன். அவன் சொல்ற, I don't show any partiality to anyone. I'm not partial to anyone. நான் எல்லாருக்குமே ஈக்குவலா தான் இருக்கேன், நான் எல்லாருக்கும் சமமான. ஆனா ஒண்ணு சொல்ற, எனக்கு பக்தி தொண்டு பண்றவன் சரிங்களா, எனக்கு ரொம்ப பிரியமானவன். பக்தி தொண்டு பண்ண நம்ம பிரியகன்ற, நான் பிரியகன்ற, எனக்கு ரொம்ப பிரியமானவன், அவன் எனது நண்பன், அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பரா. சோ பக்தி தொண்டு பண்ணி நம்ம எல்லாருமே, அவன் தாங்க உண்மையான நண்பன், அவன் தான் உண்மையான தந்தை சரிங்களா. எற்றைக்கும் 7 பிறவிக்கும் பற்றாவான் நம்மையுடைய நாராயணன் நம்பி, அவன் தான் நமக்கு 7 பிறவி, எத்தனை பிறவி எடுத்தாலும் நண்பன் சகோதரன் எல்லாமே அவனை வச்சுக்கிட்டோம்னா இந்த பிறவி சூழல்ல இருந்து தப்பிக்கலாம்னு சொல்றார். அபிஷேசு துராசாரோ பஜதே மாமனன்யபாக் சாதுர்யேவ சமந்தவ்ய சம்யக் வியவசிதோ ஹிசக. அபிஷேசு துராசாரோ பஜதே மாமனன்யபாக் சாதுர்யேவ சமந்தவ்ய சம்யக் வியவசிதோ ஹிசக. ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும். ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான்னு சொல்றாரு. அதாவது வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒருத்தன் மோசமான செயலை செஞ்சா பக்தி தொண்டுல இருந்து அவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்கணும்னு சொல்றாரு. ஏன்னா அவனுடைய பூர்வ ஜென்ம கர்ம பலன்களை வந்து அவன் தீர்த்துக்கிட்டு இருக்கான். இப்போ ஒரு சீழே இருக்குன்னா அப்ப என்ன பண்ணுவான்னா பகவான் என்ன பண்ணுவான், அதை தோண்டி எடுக்கும்போது என்னன்னா நாத்தம் வரதான் செய்யும். பக்தனும் அப்படிதான், அவனுடைய கர்ம விளைவுகள் என்ன பண்ணுவான், அவன் வந்து ரொம்ப அந்த இதுக்குள்ளார மாட்டிட்டு முழிப்பான். அந்த சீழெல்லாம் வெளியில எடுத்தாதான் அந்த காயம். பகவான் என்ன பண்ணுவார், அதெல்லாம் ஒரு சில அந்த கர்ம விளைவுகளை தீர்க்கறதுக்கு அதே போல பண்ணுவார். பக்தி தொண்டுல ஒருத்தன் இருந்து ஏதாவது தப்பான செயல் செய்தாலும் அவனை சாதுவா தான் கருதணும்னு சொல்றாரு. ஏன்னா அவன் தன்னுடைய தீர்மானத்துல பகவானை போய் அடையணுன்ற அந்த தீர்மானத்துல கரெக்டா இருக்காரு. அதனால அவனுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த அழுக்குகளை வெளியில ஏற்றும் போது அவங்க ஒரு சில பாவ விளைவுகளை செய்யும்போது அது வெளியில நாராதான் செய்யும். ஆனா வந்து என்ன சொல்றாரு, அவனை வந்து நீ வந்து ஒரு பக்தனா தான் வந்து பாக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த கதை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ஜகாய் மதா என்றவங்க, அவங்க வந்து என்னன்னா நித்யானந்த பிரபு, அந்த மஞ்சள் கலர்ல இருக்கிறவர் வந்து சைத்தன்ய மகாபிரபு, இந்த ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டுக்கிறது நித்யானந்த பிரபு. இவர் உங்க 2 பேரும் இந்த ஜகாய் மதாய் குடிச்சிட்டு நித்யானந்த பிரபு வந்து ரொம்ப தண்டிச்சிடும். ஆனா ஒரு பக்தன்றவர் என்ன பண்றாரு, அதை வந்து சைத்தன்ய மகாபிரபு கிட்ட சொல்லாம இருப்பாரு. ஆனா அவர் கேள்விப்பட்டு என்ன பண்ணுவாரு, சக்கரத்தை எடுத்துருவாரு. ஆனா வந்து நித்யானந்த பிரபு ஸ்டாப் பண்ணுவாரு. அவங்கள நான் பக்தனா மாத்தி காட்டுறேன்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரையும் வந்து என்ன பண்ணுவார், மன்னிப்பார். மன்னிச்ச உடனே அவங்க 2 பேரும் பக்தர்களாகி வந்து சிறந்த பக்தர்களா சைத்தன்ய மகாபிரபுனுடைய இதை வந்து உலகமுங்க எடுத்து போறதுக்கு வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. அதாவது வந்து அதான் சொல்லிட்டு ஒருத்தவங்க தப்பு பண்ணாலும் என்ன பண்ணணும், நம்ம அவங்களை மன்னிக்கணும், அவங்களை வந்து என்ன பண்ணணும், பக்தர்களா மாத்தணும், அவங்களுக்கு நல்ல வழியை காட்டணுன்றத இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். शुभ्रीं भवति धर्मात्मा शाश्वत शान्तिं निगच्छति कौन्तेय प्रतिजानीहि न मे भक्त प्रणश्यति। शुभ्रीं भवति धर्मात्मा शाश्वत शान्तिं निगच्छति कौन्तेय प्रतिजानीहि न मे भक्त प्रणश्यति. அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி
நித்தியமான அமைதியை அடைகின்றான். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பான் என்றார். ரொம்ப டிக்ளேர் பண்றாரு. டிக்ளேர் இட் போல்ட்லி தட் மை டிவோட்டி நெவர் பெரிஷஸ். சரிங்களா? அதாவது என்னன்னா, பக்தன் முதல்ல கொஞ்சம் ஒரு சில தவறுகள் செய்யதான் செய்வான். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அந்த பக்தி தூண்டுல இருந்து என்ன பண்ணுவான், தர்மாத்மாவை அமைதி அடைகிறான். எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவின்றார். இதுதான் பகவான் சொல்லக்கூடிய பக்தர்களை அவன் பக்த வச்சலன் என்னைக்குமே நம்மள கைவிட மாட்டான். ஒன்லி பக்தி தொண்டு நம்ம பண்ணணும். நிறைய உதாரணங்கள் சொல்லலாம் இதுக்கு. இப்ப பாருங்க, இந்த படத்துல பிரகலாத் மகாராஜா எவ்வளவு கொடுமையை அனுபவிச்சார் ஹிரண்ய கஷ்யபு கிட்ட. கொஞ்சமாச்சும் அவர் பக்தியை விட்டு கொடுத்தாரா சொல்லுங்க? நமக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு வழி வந்தா கூட பகவானே என்னைய இப்படி கேட்கிறோம். ஆனா கொஞ்சம் கூட அந்த குழந்தை மனசு தளராம பகவான் இருக்கார், அதனால அவனோட பகவான் வெயிட் பண்ணிட்டு இருக்காராம். எங்க என்ன கூப்பிடுவான்னு சொல்லிட்டு தூண்ல இருக்கான், துரும்புல இருக்கான்னு கேட்டு துரும்புலயும் இருக்காரா தூண்லயும் இருக்காரா, தூண்ல இருப்பாரான்னு கேட்டாவது தூண் உள்ளார பூந்துடுறாராம். உடனே வேஷம் எடுத்து டக்குன்னு இவன் பக்தனுக்காக அவர் வர்றாரு. அதனால சொல்றாரு, டிக்ளரேட்ன்றாரு, என்னோட பக்தன் என்னைக்கு இதுதான் மோஸ்ட் சீக்ரெட் நாலேஜ். பக்தனை பாதுகாக்கிறேன், நீ வெளியில அறிவிப்பாருச்சுன்னா அவங்க என்னைக்குமே இதுவா வருது இல்ல, வீணா போறது இல்லைன்னு சொல்றாரு. மாம் ஹி பார்த்த வியாபாஷித்ய ये भीष्य बाबयोनयः स्त्रियो वैश्या सदा शूद्रास् ते अभियान्ति परां गतिम् मां हि पार्थ व्याभाषित्य ये भीष्य बाबयोनयः स्त्रियो वैश्या सदा शूद्रास् ते अभियान्ति परां गतिम्. பிரதாவின் மகனே, பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என கீழ்குறத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைந்தவர்கள் எல்லாருமே என்கிட்ட சரணாகதர்கள் அனைவரையும் நான் அழைச்சிட்டு போறேன்றார். எதுவா இருந்தாலும் சரி, மேலையும் சரி எங்கேயா இருந்தாலும் சரணாகதி அடைஞ்சிட்டா போதும். எல்லாரையும், பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் யாரா இருந்தாலும் என்ன சரணாகதி அடைஞ்சிட்டா நான் உங்களுக்கு இதுதான் மோஸ்ட் சீக்ரெட் நாலேஜ். ஸோ ஆல் ஆஃப் யூ ஷுட் சரண்டர். எல்லாமே சரணாகதி அடைங்க. இது பகவான் சத்தியம் பண்ணி கொடுக்குறார் பகவத்கீதையை. இந்த சத்தியம் சத்தியம் சத்தியம், இந்த சத்தியப்படி அவர் நம்மள அழைச்சிட்டு போறார். மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏ வைஷ்யசி யுக்தைவம் ஆத்மானாம் மத்பராயண. மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏ வைஷ்யசி யுக்தைவம் ஆத்மநாமத் பராயண. உனது மனதை எப்போதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனக்கு பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னை டிக்ளேர் பண்ற, நீ என்கிட்ட வருவ. என்ன பண்ணணும்? எப்பயுமே கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், உன் மனதை எப்போதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனக்கு பக்தனை ஆகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயா. இதுதான் கிருஷ்ணா கான்சியஸ், வேற ஒண்ணுமே கிடையாது. நேத்து ஒருத்தவங்க கூட கேட்டாங்க, நான் எப்படிங்க கிருஷ்ணா கான்சியஸ் இருக்கிறது, எனக்கு கிருஷ்ணா கான்சியஸ் வர முடியலன்னா. கிருஷ்ணா கதைகளை படிங்க. அதாவது என்னன்னா, கோவர்தன மலையை தூக்குனது, அப்புறம் காளிய நர்த்தனம் ஆடினது, அப்புறம் பிரம்மாவனுடைய கர்வத்தை அடக்குனது, தேவேந்திரனுடைய கர்வத்தை அடக்குனது, திரௌபதியினுடைய மானபங்கத்தை தடுத்தது, இப்படி நிறைய கதைகள் இருக்கு. ஸ்ரீமத் பாகவதத்தை படிங்க, கிருஷ்ணரை நீங்க அது உள்ளார உணரலாம். அவருடைய லீலைகளை படிக்க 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 உங்களுக்கு அது அந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் வந்துடும். இப்ப இதுதான் 9ஆம் அத்தியாயத்தினுடைய சுருக்கம். பகவத் ஐஸ்வர்ய ஞானம், இதுதான் 9.1 9. இதுதான் ராஜவித்யா. உங்களுக்கு ராஜவித்யா தெரிஞ்சு போச்சு. சரணாகதி தான் ராஜவித்யா, இது வேற ஒண்ணும் கிடையாது. ராஜவித்யா, ராஜகோகியம், பக்தி தொண்டு தான் இந்த சரணாகதிக்கு உண்டான ஒரு சிறந்த வழி. கிருஷ்ணரை அணுகும் வழிகள். சததம் கீர்த்த எந்தோ மாம், எப்பயும் பகவானை கீர்த்தனம் பண்ணிட்டே, சதா ஹரி கீர்த்தனம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பிரத்யேக பக்தியின் இனிமை. மன்மனாம் பவ மத்பக்தோ, எப்பயுமே என்னை பத்தியே சிந்திச்சுக்கிட்டு என்னோட புகழ பாடிக்கிட்டு எனக்கே வந்தனம் செஞ்சுக்கிட்டு நீ என்னை அடைவன்னு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு இதோட முடிச்சுக்குவோம். ஏதாவது குற்றமோ குறைகளோ இருந்தா என்ன மன்னிக்கணும், இருந்தால் தெரிவிக்கவும். அனிருத் பிரபு, shall we go for poll? As per verse 9.10, Maya Dakshena Prakriti, the material nature is working under Krishna's direction and supervision, working independent of Krishna, is working by chance factor. I am not sure. அதாவது இந்த மெட்டீரியல் நேச்சர், இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய ஜடசக்தி பகவானுடைய மேற்பார்வையில நடக்குதா, அவருடைய கண்ணாசைவுல நடக்குதா, இல்ல அது தன்னிச்சையா செயல்படுதா, அதுவே தன்னிச்சையா செயல்படுதா, இல்ல ஏதோ அது பாட்டு, அதான் இந்த இதெல்லாம் சொல்றாங்கல்ல, பிக் பேங் தியரி, அதே போல சான்ஸ் ஃபேக்டர்னால அது உருவாகுதா, இல்ல எனக்கு தெரியல, அதை பத்தி எனக்கு ஒண்ணுமே புரிஞ்சுக்க முடியலன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? எல்லாருமே ஆன்சர் பண்ணலாம்.
Hare Krishna. Stop the poll. Show the results, Prabhu. Hare Krishna. ஒர்க்கிங் அண்டர் கிருஷ்ணாஸ் டே எல்லாருக்குமே 94% பேர் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ஆனந்தமா இருக்கு. ஸோ உங்களுக்கு எல்லாருமே அந்த சீக்ரெட் ஆஃப் சீக்ரெட் ராஜவித்யா ராஜகுக்கியம் இந்த நாலேஜ் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஸோ நீங்க எல்லாருமே வந்து அந்த பரந்தாமனை நோக்கி கோலோக விருந்தாவனம் அந்த வைகுந்த லோகத்துக்கு போலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பிரபு. As per 9.13, Mahatmanastu Mampartha, who is a great soul? As per 9.13, Mahatmanastu Mampartha, who is a great soul? யார் வந்து சிறந்த ஆத்மா? Who are not deluded, those engaged in devotional service, determination and free from doubts, those who understand Krishna as the supreme personality of God and inaccessible, all of the above. சரிங்களா? deludedனா வந்து மாயையில சிக்காதவங்க, அப்புறம் வந்து டிவோஷனல் சர்வீஸ்ல ஈடுபட்டிருக்கவங்க, அப்புறம் வந்து எல்லா சந்தேகங்களும் தீர்க்கப்பட்டவங்க, கிருஷ்ணாவை தான் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி காட் ஹெட்டா நினைக்கிறவங்க, இது எல்லாமே இருக்கிறவங்க. ஆல் ஆஃப் தி அபோ, ABCDE. எல்லாருமே ஆன்சர் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஒரு சில பேர் கொஸ்டின் தெரியலன்னு சொல்றாங்க. எல்லாருக்குமே தெரியுது, நாங்க இங்க செக் பண்றோம். மேபி நீங்க வந்து உள்ள லாகின் பண்ணிட்டு லாக் அவுட் பண்ணுங்க. லாகின் பண்ணி லாக் அவுட் பண்ணா அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி பாருங்க. ரிசல்ட்ஸ் those who understand all of the above. சரி, 87% எல்லாருமே வந்து 87% சரியா சொல்லியிருக்கீங்க. எல்லாமே வந்து பகவானுடைய அந்த ஒரு இதுதான். வெரி குட். ஹரே கிருஷ்ணா. shall we go to the next question, பிரபு? Question 5. As per verse 9.22, Ananya Chindayando Mam, Krishna states that those who worship him with devotion, சரிங்களா, அதாவது வந்து அவர் பக்தி தூய பக்தி தோன்றல வழிபடுறவங்கள preserves what they have and carries what they lack. Preserves only, carries what they lack only, do not reciprocate at all. அதாவது வந்து என்ன, அவங்களுக்கு தேவையானதை கொடுத்து அவங்க கிட்ட இருக்கிறது பாதுகாக்கிறன்றார். ஃபர்ஸ்ட் preserves what they have and carries what they lack, தேவையானவற்றை கொடுத்து அவங்களுக்கு உள்ளதை வந்து ரெண்டாவது வந்து பாதுகாத்து மட்டும் கொடுக்குறேன்றாரு. மூணாவது வந்து அவங்களுக்கு கொடுக்குற எல்லாத்தையும் நான் கொடுக்குறேன்னு சொல்றாரு. நாலாவது வந்து நான் ஒண்ணுமே செய்யறதில்லைன்றார். நான் எதுவுமே வந்து அவங்க செய்யறதில்லைன்றார். Hare Krishna. Stop the poll. Release the results. 97% வந்து இந்த மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜை கரெக்டா தெளிவா புரிஞ்சிருக்கீங்க. ராஜவித்யா ராஜகுக்கியம் எல்லாருக்கும் பரந்தாமனுடைய அருள் பரிபூர்ணமா இருக்கு. எல்லாரும் கோலோக விருந்தாவனம் வைகுந்தம் போறதுக்கு எல்லாருக்கும் வந்து இந்த ஞானம் கிடைச்சிருக்கு. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. Shall we go for the question and answer session? Please unmute. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. சோ எனக்கு வந்து 3 கேள்விகள் இருக்கு. சோ வந்து முதல்ல பாத்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன், அதாவது வந்து நம்ம பக்தி தொண்டு செய்யப்போ வந்து நம்ம கடவுள் கிட்ட இருந்து எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணாம செய்யணும் அப்படின்னு சொல்றாங்களே. சோ சம்டைம்ஸ் இன் கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி, இப்போ நம்ம பேரண்ட்ஸ்க்கோ இல்ல யாராவதுக்கும் நமக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா நம்ம கடவுள் கிட்ட கேட்கறோம்ல, அது கூட நம்ம கேட்க கூடாது. ஏன்னா அது ஒரு அன்பின் வெளிப்பாடு தானே, அது கேட்க கூடாது நம்ம கடவுள் கிட்ட. இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். ஒரு தாய்க்கு தெரியும் என்ன கொடுக்கணும்னு சொல்லிட்டு. தெரியுங்களா தெரியாதுங்களா? நமக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு தாய்க்கு தான் தெரியும். நம்ம உடம்புக்கு நமக்கே நம்ம என்ன பண்ணுவோம், ஆசைப்பட்டு சாப்பிட்டு அவசியம் அனுபவிப்போம். ஆனா தாய்க்கு தெரியும் குழந்தைக்கு என்ன கொடுக்கணும் கொடுக்க கூடாதுன்னு. நம்ம வந்து ரொம்ப அழுது கேட்டா வந்து பகவான் வந்து கொடுத்து விட்டுருவார். அதே போல கேட்க கூடாது, எதுவுமே விருப்பப்படக்கூடாது. நீயா பார்த்து செய்யணும், நமக்கு எல்லாமே நல்லது பண்ணுவார். அதனால வந்து எந்த விருப்பமும் இருக்கக்கூடாது. ஒரே விருப்பம், பகவானே உங்ககிட்ட இருக்கக்கூடிய பக்தியை மட்டும். எத்தனை பிறவி எடுத்தாலும் வந்து புழுவாய் பிறக்கணும் புண்ணியா நின் மலரடி என் மனதே வழுவாதிருக்க வளர்ந்து தர வேண்டும் சொல்லிட்டு சொல்றாங்க. புழுவா பிறந்தாலும் உன்னை பத்தியே நான் நினைச்சிட்டு இருக்கணும்னு சொல்றாரு. அப்ப வந்து என்னன்னா பகவானுக்கு தெரியும் நமக்கு என்ன கொடுக்கணும்னு. எதுவுமே கேட்கக்கூடாது, பக்தியை மட்டும். பக்தி கூட வந்து பகவானே நீ பார்த்து கொடுன்னு தான் சொல்லிட்டு சொல்லணும். ஓ சரிங்க பிரபுஜி. சோ அடுத்த கேள்வி என்னன்னா, ஸ்டார்டிங் ஸ்லோகத்துல வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அவருக்கும் நம்ம பூமிக்கும் இருக்கிற கனெக்ஷன், அதாவது மெட்டீரியல் வேர்ல்டுக்கும் இருக்கிற கனெக்ஷன் பத்தி சொன்னாரு. சோ அது எனக்கு ரொம்ப கன்ஃபியூசிங்கா இருந்துச்சு. சோ அது என்னன்னா, நம்ம பாடி அண்ட் சோல் மாதிரி, அதாவது அவர் சொல்ல வர்றது இப்போ வந்து இந்த பாடி, இந்த சோலுக்கு வந்து நம்மளோட பாடி நம்மளோட மைண்ட், ஆனா அந்த பாடி வந்து நாம இல்லை, ஆனா அந்த பாடி வந்து நம்மளோட இது அப்படின்னு சொல்ற மாதிரிதான்
அவர் வந்து பூமி அதாவது மெட்டீரியல் வேர்ல்டும் பாக்குறாரா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் பிரபுஜி. இது பல பேருக்கு இருக்கக்கூடிய டவுட் என்னன்னா, அதாவது பகவான் வந்து எல்லா இடத்துலயும் நீக்கமர நிறைஞ்சிருக்காருன்னு சொல்றாரு. அப்புறம் இதே போல கான்ட்ரடிக்டா சொல்றான்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். பகவான் என்ன பண்ற சிஸ்டத்தை செட் பண்ணி வச்சிடறாருமா. அதாவது ஒரு பிரைம் மினிஸ்டர் இருக்காருன்னா அவர் போய் என்ன பண்ற கீழே இறங்கி போய் எல்லாம் வேலை செய்யறது இல்லை. அதுக்குன்னு ஒரு சில சிஸ்டம் தேவதேவியர்களை செட் பண்ணி வச்சிருக்காரு. இது உள்ளார ஏன் இன்வால்வ் ஆக மாட்டேன்றாருன்னு பாத்தீங்கன்னா, முக்குணங்களுடைய சேர்க்கை இந்த மெட்டீரியல் எனர்ஜி வந்து முக்குணம் இதுல வந்து தேவதேவியர்களை வந்து இன்வால்வ் பண்ண வச்சுட்டு அவர் என்ன பண்றாரு, வெளியில ஒரு கிளான்ஸ்னால என்ன பண்ற அவருடைய பார்வையினோட ஒரு கிளான்ஸ்னால இதை படைக்க வைக்கிறார். ஆனா என்ன பண்றாரு, தன்னுடைய பக்தர்களுக்காக மட்டும் எல்லாமே செய்யறாரு. தன்னுடைய பக்தர்களுக்காக எல்லாமே வந்து அவர் வந்து செஞ்சு கொடுக்குறாரு. ஆனா மத்தவங்களுக்கு வந்து என்ன பண்றாரு, அந்த தேவதேவியர்களை வச்சு வந்து என்னென்ன செய்யணுமோ அவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்குறாரு. அவர் வந்து இது உள்ளார இன்வால்வ் ஆகுறது. ஏன்னா இந்த முக்குண சேர்க்கையில மாட்டிக்க கூடாது, சரிங்களா? அதனால வந்து அவர் இந்த முக்குண சேர்க்கையை விட்டு வெளியில இருக்காரு. சரிங்க பிரபுஜி. ஸோ தேர்ட் டவுட் என்னன்னா, ஒரு கேர்ளா எனக்கு இப்போ எல்லா கேர்ள்ஸுக்குமே இருக்கிற ப்ராப்ளம் தான். ஸோ மென்ஸ்ட்ருவல் டேஸ்லாம் இருக்கு. ஸோ வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா நான் எல்லா விரதமுமே இருப்பேன். நான் வெனஸ்டே விரதம்லாம் இருக்கேன். ஸோ நானும் என் ஃப்ரெண்டு தான் இருப்போம். ஸோ அவ வந்து என்ன பண்ணுவா, மென்ஸ்ட்ருவல் டேஸ்ல இருக்க மாட்டாங்க. ஸோ வந்து நான் அதை சொல்ல போகும்போது அவங்க என்ன ரொம்ப கீழ்த்தனமா பேசினாங்க. ஒரு கேர்ளா இருந்துட்டு ஒரு மென்ஸ்ட்ருவல் டே அப்போ நீ எப்படி விரதம் இருப்ப, ஸோ நீ எப்படி கடவுளை இது பண்ணுவ, ஸோ அந்த மாதிரி அவங்க ரொம்ப யோசிக்கிறாங்க. நான் என்ன யோசிக்கிறேன்னா, நான் வந்து ஒரு ஆத்மாத்தமா தான், அதாவது ஒரு ஆத்மாவா தான் நான் பண்றேன் தவிர ஒரு பாடியை வந்து நான் எப்படி சொல்றது, ஸோ அந்த மாதிரி விரதம் அப்போல்லாம் வந்து அது வந்து நான் அது கன்சிடரே பண்றது இல்லை. ஸோ அது மென்ஸ்ட்ருவல் டே அந்த மாதிரி இல்லாம நான் என்னோட ஆத்மால இருந்து பண்றேன். ஸோ இதெல்லாம் ஒரு பிரச்சனை, அதுதான் நான் கேட்கிறேன். ஸோ ஒரு கேர்ளா இந்த டேஸ் தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு ஆத்மாவா தான் கடவுளை வேண்டுறோம் தவிர ஒரு பாடியா நிறைய பேர் இது பண்றாங்க. ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப இதா இருக்கு. ஸோ அந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு. பகவானை நினைக்கிறதுக்கு வந்து எந்த விதமான இதுவுமே கிடையாது, சரிங்களா? பகவானை வந்து தாராளமா நீங்க பகவானை நினைங்க, விரதம் இருங்க. ஆனா என்னன்னா வந்து பூஜை புனஸ்காரங்கள் வந்து பண்றது வந்து தவிர்த்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. பூஜை புனஸ்காரங்கள் பண்ணக்கூடாது, ஆனா விரதங்கள் இருக்கலாம், எல்லாமே வந்து பண்ணலாம், சரிங்களா? பகவான் நாமத்தை வந்து மனசுக்குள்ளா ஸ்மரணிச்சுக்கிட்டு எல்லாமே நீங்க வந்து பண்ணலாம். தாராளமா விரதம் இருங்க. இந்த உலகன்றது அப்படிதான் இருக்கும். இந்த உலகத்தை பகவானே வந்து ஏளனம் பண்றான்றாரு. பகவான் மேல இருந்து கீழே வந்து அவரே சொல்றாரு, என்னையே ஏளனம் பண்றாங்க. உலகம் அப்படிதான். ஆனா நமக்கு சிந்தனை வந்து டிட்டர்மினேஷனோட இருங்க, தாராளமா இருங்க, ஒண்ணு தவறு ஒண்ணு இல்லை. அதே மாதிரி மென்ஸ்ட்ருவல் டேஸ் அப்போ சாண்டிங் பீட்ஸும் பண்ணக்கூடாது தானே பிரபுஜி? அதாவது கையில எடுக்கக்கூடாது, நம்ம வாயில சொல்லலாம், ஆனா கையில எடுத்து பண்ணக்கூடாது தானே பிரபுஜி? இஸ்கான்ல வந்து பண்ணலாம்னு சொல்றாங்க. இஸ்கான்ல வந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு ஓ அப்பவும் சாண்டிங் பண்ணலாம் சொல்றதுக்கு வந்து எந்த இதுவும் தடங்கள் இல்லைன்ற அப்பவும் சாண்டிங் பண்ணலாம்னு சொல்றாங்க. சரிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. Thank you. Hare Krishna. We will go to the next question. Hare Krishna. Please unmute yourself. Hare Krishna. Hare Krishna மாதாஜி, சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. நீங்க வந்துட்டு ஒரு 2வது செஷன் அப்போ என்ன சொன்னீங்கன்னா, கடவுள் வந்துட்டு நம்ம ஆத்மா பக்கத்திலேயே நின்னு நம்மளுக்கு உள்ளதான் நம்மள வந்துட்டு பாத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு செஷன்ல வந்துட்டு அவரு வெளியில இருந்தே எல்லாரையும் பாக்குறாருன்னு சொல்றீங்க. எனக்கு இன்னொரு கொஸ்டினும் இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டோங்களா? இதுக்கு சொல்லிருக்கேன். இது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்விதான். என்ன உள்ளார நான் வந்து இதுக்கு ஒரு கதை ஒண்ணு சொன்ன ஞாபகம் இருக்கான்னு தெரியல. ஒரு மரத்துல 2 பறவைங்க இருக்கும். ஒரு பறவை என்ன பண்ணும், அதை கொத்தி கொத்தி தின்னுட்டு இருக்கும். இன்னொரு அந்த பறவை எதுலயுமே இன்வால்வ் ஆகாது. நான் இதை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அந்த பறவை என்னைக்காவது ஒரு நாள் திரும்பி நம்ம யாருமே திரும்பி பாக்குறது இல்ல, சரிங்களா? நீங்க திரும்பி பாத்தீங்கன்னா இதுதான் பக்தன். நீங்க பக்தனா திரும்பி பார்க்கும்போது என்னன்னா பரமாத்மா ஆக்டிவேட் ஆயிடுவார். அது வரைக்கும் என்னன்னா வந்து இனட்டா தான் இருக்காரு. பரமாத்மா வந்து இனட்டாவே தான் இருக்காரு. சும்மா உங்களை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. நீங்க பண்றதுக்குலாம் ரெஜிஸ்டரியா இருக்காரு. நீங்க என்னைக்கு உள்ளார திரும்பி பாக்குறீங்களோ அன்னைக்கு அவர் ஆக்டிவேட் ஆகி என்ன பண்றாரு, உங்களை மேல கூட்டு போறதுக்கு இது பண்றாரு. மத்தவங்களுக்கு அவர் அப்படியே அமைதியா தான் இருக்காரு. உள்ளார பரமாத்மா அப்படியே அமைதியா வந்து என்னன்னா சாட்சி பூதமா இருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம பண்ணக்கூடியது என்னது, சாட்சி பூதமா இருக்காரு. நீங்க பக்தனாகும் போது என்ன பண்றாரு, அவர் ஆக்டிவேட் பண்ணி அவருடைய உங்களை வந்து மேல கூட்டு போறதுக்கான வழி பண்றாரு. மத்தபடி அவர் என்ன பண்றாரு, மேல உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் கடாச்சிக்கிட்டு இருக்காரு. ஓ இப்ப புரியுதுங்க ஜி. ஓகே. அப்புறம் இன்னொரு கொஸ்டின் வந்துட்டு, குலதெய்வ வழிபாடு பண்ணணும் அப்படின்னு தானே சொல்றாங்க எல்லாருமே. அப்போ அது வந்துட்டு நம்ம முன்னோர்கள் தானே. ஆனா முன்னோர்கள் அந்த மாதிரி கிருஷ்ணனையும் தான் வழிபடுறேன், ஆனா அவங்களையும் கும்பிடணும்னு தானே சொல்றாங்க. ஆனா அப்படி கும்பிட்டா பூத உலகத்துக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு செஷன்ல வந்துச்சு. சரி, அது ஒரு குட்டி கன்ஃபியூஷனா இருந்துச்சு, அதனால அது மட்டும் சொல்லி. அதாவது குலதெய்வங்கள்ன்றது என்னன்னா எல்லாமே நம்மளை கொண்டு போய் பகவான்கிட்ட சேர்க்கக்கூடிய ஒரு வழிகள் தான். குலதெய்வம் ஏற்படுத்தி வச்சது என்னன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்மளை கொண்டு போய் பகவான். குலதெய்வங்களே ஒரு சில பேருக்கு வந்து பூதங்களும் இருக்கு, அதெல்லாம் ஒரு சில பேர் இருக்காங்க, அதே போல இருக்கு. அதே போல இருக்கும்போது போனா என்னன்னா அதே லோகத்துக்கு போய் நீங்க வந்து பகவானோட லோகத்துக்கு போகணுமா இல்ல இந்த தேவர்களுடைய லோகத்துக்கு போனோமான்றது நம்ம தான் வந்து முடிவு பண்ணிக்கணும்.
எங்க போகணுன்றது பகவான் சொல்லிட்டாரு. இவங்களை வழிபட்டீங்கன்னா நீங்க அந்த லோகத்துக்கு போவீங்க. ஆனா எல்லா லோகங்களும் அழியக்கூடியது, பகவானான என்னுடைய லோகம் மட்டும் அழியாதுன்னு சொல்றாரு. இதுக்கப்புறம் முடிவு பண்ண ஏன்னா அவர் இவ்வளவு கூட தெளிவா சொல்லிட்டாரு. முடிவு பண்ண வேண்டியது நம்மளுடைய குல வழக்கப்படி செய்ய வேண்டியதை செஞ்சுக்கணும். ஆனா என்னன்னா கிருஷ்ண பக்தி அவங்க கிட்ட கேட்கலாம். கிருஷ்ண பக்தியை வந்து அதாவது நான் பகவானை பிடிக்கணும், எனக்கு அதுக்கான வழிமுறைகளை சொல்லுங்கன்றப்ப நீங்க வந்து அதாவது என்னன்னா நம்ம என்ன பண்றோம், தேவதேவியர்ல என்ன பண்றோம், அவங்களை வந்து இந்த மெட்டீரியல் பெனிஃபிட்ஸ்க்காக யூஸ் பண்றோம். எல்லாருமே தேவதேவர்ல அது போல மெட்டீரியல் பெனிஃபிட்ஸ்க்கு யூஸ் பண்ணாம பரம்பொருளை எனக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வழியை கொடுங்க, எனக்கு கிருஷ்ண பக்தியை இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அவங்க ரொம்ப மகிழ்ந்து என்ன பண்ணுவாங்க, உங்களை கிருஷ்ணா இதுல வந்து ப்ராக்ரஸ் பண்றது இது பண்ணுவாங்க. நம்ம பண்ணக்கூடிய தப்பு என்னன்னா எல்லாமே மெட்டீரியல் பெனிஃபிட்ஸ் வாங்கிக்கிறோம், இங்க மாட்டிக்கிறோம். உங்களுடைய கான்சியஸ் வந்து கிருஷ்ணரோட கான்சியஸோட நீங்க அங்க கும்பிட்டீங்கன்னா அது ஓகே. ஆனா நீங்க வந்து மெட்டீரியல் பெனிஃபிட்ஸோட போய் நீங்க இதை அணுகுனீங்கன்னா நீங்க உள்ளார சிக்கிக்குவீங்கன்ற. சோ குருவை நம்ம வழிபட்டு எப்படி நம்ம கைய பிடிச்சு கூட்டிட்டு போ கிருஷ்ண கிட்ட அப்படின்னு சொல்ற மாதிரியே நம்ம குலதெய்வத்துக்கிட்டையும் வழிபடலாம். குலதெய்வங்கள் வந்து என்ன பண்ணுன்னா உங்களுக்கு ஒரு நல்ல குருவை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல குருன்னா என்ன, கிருஷ்ணா இவங்க எல்லாம் வந்து நம்ம வழி பண்ற குலதெய்வம்ன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மூதாதையர்கள் தான், பிதர்கள் தான் சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த இதுல வந்து அவங்களுடைய ஆசீர்வாதம் அது மூலமா வருது. அவங்க கிட்ட போய் நம்ம பொருளை கேட்டா பொருள் கொடுக்குறாங்க. ஆனா என்ன திரும்ப சிக்கிக்கும். கிருஷ்ண பக்தி, கிருஷ்ணனை காட்டுங்க, எனக்கு ஒரு நல்ல குருவை கொடுங்க நீங்க வேண்டிக்கிட்டீங்கன்னா இதுதான் நம்மளுடைய சிந்தனையை பொறுத்துதான் நம்மளுடைய வாழ்க்கையை முடிவு பண்றது. அதனால நீங்க நல்லபடியா வேண்டுங்க, பகவான் உங்களுக்கு உதவி பண்ணுவார். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. ஹரே கிருஷ்ணா சார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி சொல்லுங்க. இளம் பிரபுஜி சொல்லுங்க. எனக்கு ஒரு டவுட் சார். சொல்லுங்க பிரபுஜி. இப்போ நீங்க சொல்றீங்க கிருஷ்ணர் வந்து ராமானுஜாச்சாரியர் கிட்ட போய் அது எவ்வளவு சொல்லியும் கேட்க மாட்டாங்கன்னு. அப்போ ராமானுஜி சொல்றாங்க அது குரு மூலமா தான் பறக்கணும்னு. ஏன் அப்படி? அதாவது வந்து அதான் இந்த மக்கள் இப்ப நீங்க ஒரு தலைவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவரை சுத்தி எப்பயுமே ஒரு 10 தொண்டர்கள் இருப்பாங்க. தலைவர் வாழ்க தலைவர் வாழ்கன்னு சொல்லிட்டு இருப்பது. நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். தலைவரே நான் வாழ்க நாள் வாழ்கன்னா வந்து யாருமே கண்டுக்க மாட்டாங்க. அதே போலதான் பகவான் நான் தான் பகவான் சொன்ன யாரு, அதுதான் ராமானுஜர் கிட்ட போய் சொல்றாரு, நீ குரு ஸ்டேடனா உட்காரு, நான் இப்ப வந்து நம்மளுடைய புகழ் வந்து மத்தவங்க சொன்னதான் வந்து அந்த புகழ் வந்து வெளியில வரும். அதுதான் குரு சீட பரம்பரைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. குரு மூலமா தான் வந்து இறைவனை அடையணுன்றது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள். குரு தான் வந்து கரெக்டா நமக்கு வந்து கை காட்டுவார், இவர் தான் வந்து இறைவன் சொல்லிட்டு. இறைவனே வந்து நான் சொல்லி பாக்குறாரு பகவத்கீதையில, ஆனா கேட்க மாட்டேன்றாரு. நீங்க கேட்டதுனால இதுக்கு நான் ஒரு கதை ஒண்ணு சொல்றேன். இந்த கதை மூலமா உங்களுக்கு நான் இது பண்றேன். பகவத்கீதையை வந்து உபதேசிக்கிறார் பகவான் வந்து யாருக்கு, அர்ஜுனனுக்கு வந்து உபதேசிக்கிறாரு. உபதேசிச்ச உடனே என்ன வந்து அபிமன்யு வந்து இறக்குறான், போர்க்காலத்துல வந்து இறக்குறான். இறந்த உடனே வந்து என்ன பண்ண, அர்ஜுனன் அழுகுறான். அந்த தகவல் கேள்விப்பட்டு அர்ஜுனன் வந்து ரொம்ப ஓன்னு அழுகுறான். உடனே கிருஷ்ணர் வந்து என்ன பண்றாரு, கிருஷ்ணர் ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்காரு. உடனே அர்ஜுனனுக்கு டவுட் ஆயிடுது, ஏன் அர்ஜுனா அபிமன்யு உன்னோட தங்கச்சி பையன்றதுனால அழுகுறியான்னு சொல்லிட்டு கேட்பாரு. அதாவது வந்து அது கிடையாது, இவ்வளவு நேரம் உனக்கு 700 ஸ்லோகத்தையும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தேன், இந்த உடம்புதான் அழியுது ஆத்மா அழியறது இல்லைன்னு நீ திரும்ப உட்காந்து உன் பிள்ளைக்காக அழுதுகிட்டு இருந்தேன், நான் இவ்வளவு நேரம் சொல்லி கொடுத்த அந்த 700 ஸ்லோகம் என்னத்துக்கு ஆகுதுன்னு அதை நினைச்சு நான் அழுகுறேன்னு சொல்லிட்டு வந்து பகவான் சொல்லுவார். பகவான் சொல்றது வந்து அந்த அளவுக்கு குரு சொல்லும் போதுதான் அதுக்குன்னு உண்டான அந்த பலன் வந்து என்னைக்குமே கிடைக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. சொல்லுங்க பிரபு. இப்ப எனக்கு டவுட் பிரபு, இப்போ உலகத்துல எல்லாமே இப்போ எல்லாருமே பூர்வ ஜென்ம கர்மப்படி நம்ம கர்மவினை அனுபவிக்கிறோமா, இல்லாட்டி எல்லாருமே கண்ட்ரோல் பை கிருஷ்ணா அவர் தான், அவர் சொல்ற எல்லாமே எனக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்சா நடக்கிறது எல்லாமே, ஒரு நல்லது நடக்கணும்னா என்னால் தான், கெட்டது நடக்கிறதுனால எல்லாமே அவருடைய கண்ட்ரோல்ல தான் நடக்கிறதா, இல்ல அவன் பூர்வ ஜென்ம கர்மப்படி இல்ல கஷ்டப்பட்டாரோ, இவன் கஷ்டப்பட்டு வச்ச பக்தியா இருக்காது, அவன் பணக்கார கோடீஸ்வரா இருப்பான், அது மாதிரி அதுவும் கண்ட்ரோல் பை கிருஷ்ணாவா இல்லாட்டா, அது ஒரு டவுட் பிரபு. இன்னொரு டவுட் வந்து பீஷ்மர் வந்து இந்த குருட்சேத்திர யுத்தத்துல அவரு உயிர் பிறக்காம எனக்கு உத்தராயணம் வர நான் வெயிட் பண்றேன், நான் அப்பதான் உயிர் பிரியணும்னு சொல்றாரு. அதே சொன்னீங்க பிரபு, உத்தராயணம் தட்சிணாயணம் ஒன்றும் கிடையாது நம்ம பிரிட்டிஷ்க்கு, அது வந்து எல்லாருக்கும் நமக்கு அந்த ப்ராப்ளம் இல்லை. பட் ஆனா ஒரு பீஷ்மர் வந்து இந்த படுக்கையில் இருக்கும்போது உத்தராயணம் தானே போடுவேன் மூச்சு, அப்பதான் நான் மூச்சு விடுவேன், அதனால விஸ்வசஹஸ்ரநாமம் சொல்றாரு, கடவுளை பத்தி 1000 நாமங்கள் சொல்றாரு பிரபு. இந்த விஸ்வசஹஸ்ரநாமம் நாம சொல்லிட்டு பிரபு, அது வந்து அது ரெண்டும் கொஞ்சம் டவுட் கொஞ்சம் கிளியர் பண்ணீங்களா பிரபு? சரி சொல்றேன் பிரபு. நல்ல அருமையான கேள்விகள் கேட்டீங்க. முதல் கேள்வி வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து பகவான் இஸ் a sanctioner for all. எல்லாத்துக்கும் வந்து அதாவது வந்து even a blade of grass cannot move without his permission. ஒரு புல்லு கூட வந்து அவருடைய அனுமதி இல்லாம இந்த பிரபஞ்சத்துல இருந்து நவுறாது. இதுதான் வந்து உண்மை.
ஆனா என்ன பண்றாரு அவர் வந்து எல்லாத்தையும் வந்து சாங்ஷன் பண்றாரு. அதாவது அவங்க செய்த பூர்வ புண்ணிய கர்மங்களுக்கு தகுந்த போல சாங்ஷன் பண்ணி விடுறாரு. அதாவது வந்து இருந்து வந்து ஒரு சாட்சி பூர்வமா எல்லாத்தையும் சாங்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவருடைய பக்தர்களுக்கு மட்டும் என்ன பண்றாரு, அவர் உள்ளார இன்வால்வ் ஆகுறாரு. நம்ம வந்து என்ன பண்ணோம், எல்லாருடைய விஷயத்த நம்ம மூக்க நுழைக்க மாட்டோம். நம்முடைய நண்பர்களுடைய விஷயத்துல மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் போய் உள்ளார இறக்கி அவங்களுக்கு வந்து இது பண்ணுவோம், ஹெல்ப் பண்ணுவோம். அதே போல பகவான் என்ன பண்றாரு, அவங்க பக்தர்களுக்கு மட்டும் என்ன பண்றாரு, கொஞ்சம் ஸ்பெஷல். அவர் சொல்றாரு, நான் பார்ஷியாலிட்டி கிடையாது, இருந்தாலும் என்னுடைய பக்தர்களுடைய விஷயத்துல நான் வந்து உள்ளார போய் நுழைஞ்சு அவங்களுக்கு தேவையானவற்றை நான் செய்யறேன்னு சொல்றாரு. முக்கியமா வந்து அவங்கவுங்க செய்யக்கூடிய கர்ம பலாபலன்களை வந்து என்ன பண்றாரு, சாங்ஷனிங் அத்தாரிட்டியா இருக்காரு. நீ செஞ்சதை நீ அனுபவிப்பான்னு சொல்லிட்டு சிஸ்டத்தை செட் பண்ணி வச்சிருக்காரு. அந்த சிஸ்டம் படி செய்யறாரு. ஆனா பக்தர்களுக்கு மட்டும் என்ன பண்றாரு, அவரா உள்ளார இறங்கிறாரு. அவரா உள்ளார இறங்கி வந்து என்ன பண்றாரு, செய்ய வேண்டிய, இப்ப நம்ம அம்மா அப்பாவுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா யாரு 4வது மனுஷன் வரும், நம்ம தானே உடனே போய் செய்வோம் நண்பர்கள். அதே போல என்ன பண்றாரு, அவரே வந்து செஞ்சு கொடுக்குறாரு. அவங்களுடைய கர்ம பலாபலனை அனுபவிக்க வைக்கிறாரு. என்ன பண்றாரு, வழி தெரியாம அனுபவிக்க வச்சு மேல கூட்டு போறாரு. இதுதான் வந்து உங்களுடைய முதல் கேள்விக்கு பதில். புரிஞ்சுதா பிரபு? ரெண்டாவது கேள்விக்கு பதில் சொல்லுங்க பிரபு. சொல்லுங்க பிரபு. பீஷ்மர் பீஷ்மரோட இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து அவங்க அப்பா கிட்ட அவர் வந்து வர வாங்கியிருப்பார். அவர் வந்து எப்ப, அதாவது வந்து சாந்தனு கிட்ட வர வாங்கி, நீ எப்ப வேணாலும் நினைச்ச நேரத்துல உன்னோட உயிரை விடலாம்னு சொல்லிட்டு வந்து வர வாங்கியிருப்பாரு. அவர் வந்து என்ன பண்ணிருப்பாரு, அதான் வந்து உத்தராயண காலம் வரைக்கும் அவர் வந்து வெயிட் பண்ணுவார். அப்படி பார்த்தாலுமே வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து அவருடைய உடல்ல இருந்து வந்து உயிர் வந்து ரொம்ப சிரமப்படும், வெளியில போறதுக்கு வந்து ரொம்ப சிரமப்படும். அவர் ரொம்ப வேதனைப்படுவாரு. என்ன பார்த்தா உத்தராயணம் ஸ்டார்ட் ஆயிடும், உத்தராயணம் பீரியட் ஸ்டார்ட் ஆகிற நேரத்துல என்ன உயிர் போக மாட்டேன்னு ரொம்ப வேதனைப்படுவாரு. இது அப்ப வந்து வேதவியாசர் வருவார். வேதவியாசர் சொல்லுவாரு, நீ அவ்வளவு குளவு வந்து என்னன்னா துரியோதனுடைய உப்ப சாப்பிட்டு இருக்கு, அவனுடைய ரத்தத்துல வந்து உன்னோட இதுவா இருக்கு, அந்த ரத்தம் பூரா வெளியில வரணும், வெளியில வந்தாதான் வந்து அது இதுவாகும், உன்னுடைய இது வந்து சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப என்ன பண்றாரு வந்து, அப்பதான் வந்து இந்த ரத சப்தமின்னு ஒண்ணு கொண்டாடுவாங்க. உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. ரத சப்தமி. ஆமா பிரபு, ரத சப்தமி கேள்விப்பட்டிருக்கேன். சூரியனுக்கு அந்த காத்தால சக்கர பொங்கல் நைவேத்தியம் பண்ணி தலைக்கு சூரியனுக்கு ஆஃபர் பண்ணுவாங்க. எருக்கையில தலையில வச்சு அதே ப்ரொசீஜர் வந்து வியாசதேவர் வந்து அவருக்கு பண்ணி அவரை வந்து லிபரேட் பண்ணி விடுவார் ஆக்சுவலா. எருக்கையில, அதாவது வந்து சூரியனை வச்சு நெருப்பால சுடணும். அது வந்து ஆக்சுவலா சூரியனை வச்சு நெருப்பால சுடணும். ஆனா முடியாதுன்ற ஒரு கட்டத்துல வந்து என்ன பண்ணுவோம், எருக்கையில வந்து அந்த எஃபெக்ட் கொடுக்குன்றதுக்காக வியாசதேவர் வந்து இந்த விஷயங்களை பண்ணுவாரு. ஆனா பாத்தீங்கன்னா பீஷ்மாச்சாரியர் வந்து சிறந்த பக்தர் தான், சிறந்த பக்தன், எந்த விதத்திலயும் டவுட் கிடையாது. என்னன்னா பக்தனா இருந்தாலுமே ஒரு சில விஷயங்களுக்கு வந்து துணை போயிட்டார், அதர்மத்துக்கு வந்து ஒரு சில விஷயங்களுக்கு துணை போயிட்டதுனால பகவான் என்ன பண்றாரு, அந்த கொஞ்சம் அனுபவிக்க விடுறாரு பக்தர்களை வந்து என்ன பண்ண கொஞ்சம், ஆனா வந்து கூட்டு போயிடுறாரு. கடைசியா வந்து யாரு வியாசதேவர் யாருன்னு பாத்தீங்கன்னா வந்து பகவானுடைய அம்சம் தான். வியாசதேவர் வந்து பகவானுடைய ஒரு அம்சம் தான். வியாசதேவர் கிருஷ்ண துவாய்பான வியாசதேவன் சொல்லுவாங்க. அவர் மூலமா வந்து என்ன பண்றாரு, அவருடைய கர்ம பலாபலங்களை தீர்த்து அவரே கூட்டு போயிடுறாரு. இதுதான் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். பக்தனா இருந்தோம் நம்ம பண்ணோம், பகவான் பார்த்தவன் கிடையாது, கர்ம பலன்களை அனுபவிக்க வைப்பாரு. ஆனா கூடவே இருந்து நம்ம கூடவே இருந்து அதை அனுபவிக்க வச்சு பக்தமா கூட்டு போவார். கரெக்ட். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. ஹரே கிருஷ்ணா. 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 பிரபுஜி, எனக்கு ஒரு கேள்வி. கேளுங்க. ஹரே கிருஷ்ணா. நான் சொல்லுங்க, கேளுங்க, கேக்குறேன். சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க, கேக்குதுங்களா? கேக்குது பிரபுஜி. பிரபுஜி, இந்த மாதிரி வந்து நீங்க இன்னைக்கு ஸ்லோகத்துல சொன்னீங்க, யார் ஒருத்தர் ரொம்ப பெரிய பாவம் பண்ணியிருந்தாலும் அவங்க என்னோட பக்தனா இருந்தா அவங்க பக்தன் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிருந்தீங்க பிரபுஜி. அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து நிறைய பாவம் செஞ்சிருக்கிறவங்க இருக்காங்க, ஆனா வந்து மன்னிக்க முடியாத அளவுக்கு கூட பாவம் செஞ்சிருக்காங்க, ஆனா வந்து அவங்க பக்தி தொண்டுல இல்ல அப்படின்னா அவங்களுக்கு எல்லாம் என்ன பிரபுஜி? இப்ப அவங்க பக்தி தொண்டுல இல்ல, அதுக்கப்புறம் ஆனா பக்தி பத்தி தெரிஞ்சு அதுக்கு போறாங்கன்னா அந்த பாவம் எல்லாம் அழிஞ்சிருமா? நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க. அதான் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. அதாவது வந்து என்னன்னா வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, பக்தி தொண்டுல ஒருத்தன் ஈடுபட்டு இருக்கான், ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவன் நிறைய பாவங்களை பண்ணி வச்சிருக்கான். நீங்க நிறைய பேர் நம்ம பார்க்கலாம், ரொம்ப பக்தர்களா இருப்பாங்க, ஆனா பேரு ரொம்ப கெட்டு போயிருக்கும். பேர் ரொம்ப கெட்டா பாத்தீங்கன்னா வந்து அவ்வளவு பாவ செயல்ல செஞ்சிருப்பாங்க. அவங்களுடைய கர்ம பலாபலங்கள் என்ன பண்ணும், அவங்களை அந்த பாவங்களை செய்ய தூண்டும். இப்ப வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு வியாதி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அடிபட்டுடுது, கொஞ்ச நாள் பார்க்காம விட்டா என்ன சீழ் வந்துடும். அந்த சீழ் இருந்ததுன்னா அந்த பார்த்தே வீணா போயிடும். அதனால என்ன பண்ணுவாங்க, அந்த சீழை வெளியில எடுப்பாங்க. சீழை வெளியில எடுக்கும்போது கொஞ்சம் நாரதான் செய்யும் அந்த வாடை. இதை போல அதாவது வந்து
வலிக்கும், ரொம்ப வலிக்கும், இந்த இது வலிக்கும். அதாவது அவன் பக்தன் ஆயிடுறான். ஆனா என்ன பண்றது, அவனுடைய பூர்வ ஜென்ம அந்த பலாபலங்கள் வந்து என்ன பண்ணுது, அவனை வந்து தவறான வழிக்கு கொண்டு போகுது. ஆனா அவன் விடாம என்ன பண்றான், முயற்சி பண்றான். என்ன பண்றான், பகவானை விடாம பிடிக்கிறான். அப்படி பிடிக்கும் போது என்ன பண்ணா, அவனை நம்ம தூத்தக்கூடாதுன்னு சொல்றாரு. அவன் பக்தியில இருக்கான்னா அவனுடைய கர்ம பலன்களை அனுபவிக்கும் போது அவன் தவறு செய்யறான். அவனை தூற்றாதீங்க. ஆனா அவன் எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து ஸ்ட்ராங்கா இருக்கான்னு பாருங்க. என்ன திடமா வந்து அவன் நினைக்கிறான்ற போது கொஞ்ச நாள்ல வந்து அவன் வந்து மாறி என் பக்கம் வந்துடும். அதனால அவனை தூற்றாதீங்கன்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. ஏன்னா பகவான் என்ன பண்றாரு, அவனுக்கு வழி நடத்துறாரு. பக்தனாகும் போது அவர் வழி நடத்துறாரு. அதுக்காக பாவம் பண்ணிட்டு இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றார். அவனுடைய கர்ம பலன் அவனை செய்ய வைக்குது. ஆனா பக்தி தொண்டு ஆற்றும் போது அவனுடைய பாவ விளைவுகள் கொஞ்சம் கொஞ்சமா தொலைக்கப்பட்டு அவன் தர்மாத்மா ஆவறான்னு சொல்லிட்டு சொல்றாரு. கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க, அவனை நீங்க சாதுவா கருதுங்க, அவனை ஏளனம் பண்ணாதீங்கன்றார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. இதுவே அவங்க வந்து பாவம் பண்றாங்க, ஆனா வந்து பாவம் பண்ணிட்டு நம்ம பாவம் பண்ணிட்டோன்றது உணர்ந்துட்டு தான் பகவான் கிட்ட போறாங்க அப்படின்னாலும் பகவான் இருப்பாரா குருஜி? கரெக்ட். அதாவது பகவான் கிட்ட போனாலும் உணர்தல் வேணுமா? எல்லாராலையும் போய் பகவானை பிடிக்க முடியாது. எல்லாருக்குள்ளாரையும் வந்து அந்த இது இருக்கும், நம்ம பாவம் பண்றோன்ற அந்த ஒரு உள்ளுணர்வு சொல்லிட்டு தான் இருக்கும். அதனால அந்த பக்தி தொண்டுல ஈடுபட்டு எப்படியாவது அந்த பாவத்தை முயற்சி பண்ணும், போக்குறதுக்கு வந்து முயற்சி பண்ணும். நிறைய பேர் பார்க்கலாம், அவங்க செய்யறது பாவம் தெரியும், இருந்தாலும் என்ன பண்ணுவோம், பகவானை விடாம பிடிச்சிக்கிட்டு ஏதோ தெரியாம, அதாவது வந்து சூழ்நிலைகள் வந்து கால நேர சூழ்நிலைகள் வந்து என்ன பண்ணுவோம், அவங்களை அதே போல இக்கட்டான சூழ்நிலைகளை கொண்டு போய் விட்டுடும். அந்த நேரத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க, பகவானை பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் அவங்க பாவ விளைவுகள் வந்து அவங்கள சூழ்நிலைகள் அவங்களை அதே போல இது பண்ணும். பகவான் விட்டுற மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்றாரு, நான் அவங்களை பாதுகாக்கிறேன். ஏன்னா என்ன பக்தி தொண்டுல ஈடுபடுறாங்க. ஈடுபடும் போது கொஞ்சம் கொஞ்சமா நான் அவங்களை மாத்துறேன்றார். மிக விரைவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த பக்தி தொண்டு மூலமா நான் அவங்களை மாத்துறேன்னு சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. பிரபுஜி, வந்துட்டு என்னன்னா, இப்போ வந்து கிருஷ்ணா வந்து ப்ரொடெக்டர் ஆஃப் கார்டன் நம்ம சொல்றோம் இல்லைங்களா? ஆமா. ஆனா வந்து இப்ப கலியுகத்துல ஒரு கல்கி அவதாரம் எடுத்து எல்லாத்தையும் அழிச்சிடுவாரு அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி இது இருக்குங்க? அதாவது வந்து பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுர்ஷுதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகேன்றார். யுகந்தோறும் நான் எதுக்காக தோன்றாருன்னா வந்து அவர் மேல இருந்தே எல்லாத்தையும் முடிக்கலாம், சாதுக்களை பாதுகாக்கணுன்றதுக்காக வந்து அவர் வந்து தோன்றாரு. ஆனா இந்த கலியுகத்துல வந்து ரொம்ப சிரமம். ஏன்னா எல்லாருமே துஷ்டர்களா தான் இருக்காங்க. அதனால என்ன பண்றாரு, லாஸ்டா தான் வர்றாரு. எங்க பிறக்கிறாங்கன்ற ஆந்திர மாநிலத்துல வந்து விஷ்ணு சித்தன்ற ஒருத்தருக்கு வந்து பிள்ளையா வந்து பிறக்கிறார். பிள்ளையா வந்து இதெல்லாமே வந்து கொடுத்துருக்கு, எல்லா டீட்டெயிலும் இருக்கு. கலிகாலத்துல எந்த பீரியட்ல வரான்றது முதற்கொண்டு, எந்த மாநிலத்துல ஆந்திர மாநிலத்துல வந்து யாருடைய பிள்ளையா பிறக்குன்றது முதற்கொண்டு வந்து கொடுத்துருக்கு. இப்ப வந்து தோன்ற மாட்டார். அதாவது வந்து களி இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சிருக்கு. களியினுடைய எப்படி இருப்பாங்க மக்கள் என்னன்னா வந்து ரொம்ப சின்னதா போயிடுவாங்க. அதாவது வந்து இப்ப இன்னைக்கு வந்து ஒரு 6 அடி இருக்கும். 6 அடின்றது வந்து 2 அடி 3 அடி. அரசர்களா இருக்க மாட்டாங்க, மக்களா இருக்க மாட்டாங்க. ஒருத்தன் புடிச்சு தின்னக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இது எல்லாமே ஸ்ரீமத் பாகவத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதே போல ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை வரும்போதுதான் பகவான் கல்கி அவதாரம் எடுத்து வந்து எல்லாரையும் முடிப்போம்னு சொல்லிட்டு ஸ்ரீமத் பாகவத்துல கொடுத்துருக்கு, என்ன சூழ்நிலை வரும்னு சொல்லிட்டு. பிரபுஜி, இப்ப ஸ்ரீமத் பாகவதம் அதுவும் பகவத்கீதாக்கும் என்ன டிஃபரன்ஸ்? பகவத்கீதைன்றது வந்து பகவானால அருளப்பட்டது, அவரா சொன்னது. பாகவதம்ன்றது பாத்தீங்கன்னா வந்து அவருடைய கதைகள், லீலைகள், அவருடைய பிறப்புகள், அவருடைய அவதாரங்கள், அது எல்லாமே சொல்லக்கூடியதுதான் வந்து ஸ்ரீமத் பாகவதம். இந்த பிரபஞ்சம் எப்படி தோன்றுச்சு, இந்த பிரபஞ்சத்தை எப்படி படைச்சாரு, அவரு எப்படி எத்தனை அவதாரம், நமக்கு தெரிஞ்சது தசாவதாரம் தான். ஆனா நீங்க பாகவதம் பாத்தீங்கன்னா எண்ணற்ற அவதாரங்கள் இருக்கும். எல்லாருமே ஸ்ரீமத் பாகவதத்தை படிச்சாதான் வந்து முழுமை, அதான் இந்த இன்னைக்கு சயின்டிஸ்ட் எல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் விட பிரமாதமான நாலேஜ், சயின்டிபிக் நாலேஜ் ஃபுல்லா ஸ்ரீமத் பாகவதத்துல இருக்கு. பகவான் பிரபஞ்சத்தை தோற்றுவிச்சது, பகவான் எப்படி வராரு, திரும்ப எப்படி மேல போறாரு முதற்கொண்டு எல்லா பூரண புராணம் சொல்லுவாங்க, அமல புராணம் சொல்லுவாங்க. ஒரு நேரம் கிடைச்சா படிங்க அதை. இப்ப நான் பகவத்கீதை புக்கு வாங்குறதுன்னா எந்த ஆத்தர் வாங்கலாம்? நிறைய ஆத்தர்ஸ் போட்டிருக்காங்க. பகவத்கீதா ஆஸ் இட் இஸ் பை ஸ்ரீல பிரபுபாதா. சரிங்க. அது ஏதாவது ரூல்ஸ் இந்த டைம்ல படிக்க கூடாது, இப்ப லேடிஸ் 3 டேஸ் அந்த டைம் எல்லாம் படிக்கலாமா? அதாவது வந்து எப்படின்னு மேக்சிமம் வந்து அந்த பீரியட்ஸ் டைம்ல வந்து அவாய்ட் பண்ணிக்குவாங்க. அது வந்து பகவத்கீதை வந்து படிக்கிறது வந்து, ஏன்னா வந்து மனதால நீங்க ஸ்மரணம் பண்ணலாம். அதாவது மனசால ஸ்மரணம் பண்றதுக்கு வந்து ஒண்ணு தப்பும் கிடையாது. வாய் விட்டு சொல்லக்கூடாது, வாய் விட்டு அதை வந்து சொல்லக்கூடாது, தொடக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
Hare Krishna Prabhu. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி சொல்லுங்க. Prabhu, yesterday ஒரு பாயிண்ட் இந்த அமாவாசை தர்ப்பணம் பத்தி அதுக்கு ஆக்சுவலா நீங்களே ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்க. கிருஷ்ணா வந்து அமாவாசை தர்ப்பணம் பண்ணாரு அப்படின்னு சொல்லி, அப்ப வந்து சூரியனி சந்திரன் வந்த அந்த கதையை கூட எடுத்து சொல்லியிருந்தீங்க. அதனுடைய சிக்னிபிகன்ஸ் எனக்கு கொஞ்சம் ஒரு இன்னும் கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல தான் இருக்கு பிரபு. நம்ம வந்து இஸ்கான்ல நிறைய பேர் இந்த அமாவாசை தர்ப்பணமோ அது வந்து பண்றது ஃபார்மலா பண்றது இல்லை. ஆனா நம்ம தமிழ்நாட்டிலையும் பாத்தீங்கன்னா பாரம்பரியமா அது பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். கிருஷ்ணன் பண்ணியிருக்காரு. அதனுடைய சிக்னிபிகன்ஸ் ஏன் நம்ம வந்து எடுத்து பண்ணலாமா, அல்லது அபராதம் இருக்கா, இல்ல நமக்கு தேவையில்லையா, இல்ல கலியுகத்துக்கு தேவையில்லையா? ஸோ அதுல கொஞ்சம் நிறைய அது ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல தான் இருக்கு. கரெக்ட். நீங்க எனக்கு நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க. நம்ம 100% நம்ம சரணாகதர்கள் ஆயிட்டோமா? ஆயிட்டு தான் இருக்கும், ஒன்றும் ஆகல. சரிங்களா? அந்த பெர்ஃபெக்ஷன் 100%. ஏன்னா இது 100% பெர்ஃபெக்ட் ஆயிட்டோன்றது என்னைக்கு நீங்க வந்து உங்க மனதளவு இருக்கோ அப்ப தேவை கிடையாது. ஆனா எல்லாரும் 100% பெர்ஃபெக்ட் ஆக கூடாது. இந்த சமுதாயம் இருக்கு பாத்தீங்கன்னா இல்லையா, அதை வந்து எப்படியாச்சும் அதை இது பண்ண பார்க்கும். அதனால இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் என்ன பண்ணுது, நமக்கு வந்து ஒரு அப்லிஃப்ட் பண்ணி விடுது. கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்ம இந்த பக்தியில ப்ராக்ரஸ் பண்றதுக்கு இது வந்து ஒரு ரீசன். சரிங்களா? பகவான் பண்ணாம போயிட்டா பாத்தீங்கன்னா வந்து யாருமே பண்ண மாட்டாங்க. பகவானே பண்ணல, நம்ம எதுக்கு பண்ணணும்? இதான் பகவான் சொல்றாரு. நான் வந்து எனக்கு எதுவுமே அவருக்கு செய்யணும்னு தேவை கிடையாது. ஆனா நான் இதெல்லாம் ஏன் செய்யறேன்னா, என்ன ஃபாலோ பண்ணி எல்லாருமே தப்பு பண்ண ஆரம்பிச்சுவான்றதுக்காக பகவான் வந்து எல்லாமே செஞ்சு வச்சிருக்காரு. நீங்க 100% சரணாகதனா இருந்தா தேவை கிடையாது. அந்த சூழ்நிலைக்கு நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது எல்லாமே செய்யும். இதெல்லாமே வந்து செஞ்சாகணும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, நமக்கு பின்னாடி வரக்கூடிய ஜெனரேஷன்ஸும் வந்து இதே கான்சியஸ்ல இருப்பாங்களான்றது தெரியாது. இந்த சாஸ்திர சம்பிரதாயம்ன்றது வந்து நம்மளை பாதுகாக்கக்கூடியது. கொஞ்சமாச்சும் நம்மள வந்து இந்த ஒழுக்கமான விதிமுறைகளை வந்து பாதுகாக்கக்கூடியது. அதனால நம்ம அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன்ஸ்க்கு வந்து இது ஒரு சில விஷயங்களை நம்ம சொல்லி கொடுத்துட்டு தான் போகணும். நம்ம வந்து 100% சரணாகதர்களா இருந்தாலும் நமக்கு பின்னாடி வரக்கூடியவங்க வந்து அதே போல இருப்பாங்களான்றது தெரியாது. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு சில சிஸ்டத்தை வந்து செட் பண்ணி கொடுத்து அவங்கள போகணும். அவங்களும் அதில் முன்னேறி வரும்போது சரணாகதர்கள் ஆயிட்டாங்கன்னா ஓகே, அவங்களும் அதை டிராப் பண்ணிக்கலாம். அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன்ஸ் அப்படியே அவங்க கொடுத்துட்டு போகலாம். இது வந்து சிஸ்டமா நம்ம செஞ்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது பிரபு. Thank you so much. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனி மோர் क्वेश्चंस? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி சொல்லுங்க. பிரபுஜி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. யாரோ வந்தீங்க லைன்ல? ஹரே கிருஷ்ணா. Shall we go for another question? நடுவுல வந்துட்டு ஏதோ கட் ஆயிடுச்சு போல இருக்கு அவருக்கு. Shall we go for another question? Shall you? வணக்கம் பிரபுஜி. ஒரு क्वेश्चन இருக்கு. சொல்லுங்க. காத்தால இருந்து நம்ம இது கேக்குறோம், சுப்ரபாதம் கேக்குறோம். ஒரு சமயம் வர்க் பிஸில சுப்ரபாதம் கேட்க முடிய மாட்டேங்குது. சோ காத்தால தான் கேட்கணுமா இல்ல வேற டைம்ல கூட கேட்கலாமா? சுப்ரபாதம் காத்தால தான் மாதாஜி கேட்கணும், காலையில தான் கேட்கணும். வேற அதுக்குன்னு உள்ள நியமப்படி வந்து காலையில உள்ளதுதான், காலையில தான் கேட்கணும். அதுமே வந்து அந்த அவரை வந்து திருப்பள்ளி எழுச்சி படுத்துறது. ஏன்னா எழுப்புறது வந்து 10 மணிக்கு 12 மணிக்கு நம்மள வந்து எழுப்பக்கூடாது, காலையில வந்து எழுப்புறது. அதனால வந்து காலையில தான் மாதாஜி பண்ணணும். ஓகே, தேங்க் யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. ஹலோ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்லுங்க. வணக்கம் பிரபுஜி. சொல்லுங்க. இது ராமாயணத்தப்ப இது தீபாவளி கொண்டாடினாங்களா அப்போ? அதாவது வந்து ஆக்சுவலா அதாவது ரெண்டு விதமா சொல்றாங்க. ஆக்சுவலா ராமர் வந்து அங்க இலங்கையில இருந்து வந்து தாயார் சீதாதேவி அழைச்சிட்டு வந்த போதுதான் வந்து ராம பலி. அதாவது வந்து என்னன்னா வந்து அந்த தீபங்களை தீபவளின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தீபங்களை வந்து வரிசையா வச்சு கும்பிட்டதா சொல்லிட்டு சொல்லுவாங்க, தீபாவளின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து என்னன்னா கிருஷ்ணா ராமாவதாரத்துல சொன்னதான் சொல்றாங்க. ராமாவதாரத்துல சொல்றாங்க தீபங்களை வரிசையா வச்சு அதை வந்து ராமனை கும்பிட்டதா சொல்றாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா வந்து கிருஷ்ணாவதாரத்துல வந்து நரகாசுரனை வதம் பண்ண உடனே நரகாசுரன் வந்து அவர்கிட்ட கிருஷ்ணர்கிட்ட கேட்பா எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு அப்பயும் வந்து இந்த தீபாவளின்ற அந்த கான்செப்ட் வந்ததாவும் சொல்றாங்க. ஓ, ரொம்ப நன்றிங்க ஜி. ரொம்ப நன்றி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Next question. Any more questions are there? Guruji. Hare Krishna Mataji சொல்லுங்க. கிருஷ்ணர் அர்ஜுன கூடவே இருக்காரு.
ஏன் வந்து குருஷேத்ரா போறப்ப போது அவருக்கு உபதேசம் தராங்க, மிச்ச நேரத்துல ஏன் உபதேசம் தரல? ஏன்னா அவர் கிருஷ்ணர் அர்ஜுனர் கூடயே கிருஷ்ணர் இருந்திருக்காரு, ஏன் அப்பெல்லாம் உபதேசம் தராம போர்ல மட்டும் உபதேசம் தராரு? நமக்கு உடம்பு முடியலனா தானே டாக்டர் கிட்ட போவோம் மாதாஜி. நல்லா இருக்க நேரத்துல யாராவது போவோமா? அப்ப அவருக்கு மனக்குழப்பம், மைண்ட் வந்து ரொம்ப குழம்பி போச்சு. ஏன்னா அந்த உறவுகளை அப்பதான் பாக்குறேன், நமக்கே பல நேரங்கள் அதே போலதான் வரும். நல்லா வேலை பண்ணிட்டு இருப்போம், திடீர்னு இந்த உறவுகள் கொடுக்கக்கூடிய அந்த இதுல நம்ம என்ன பண்றோம், மனக்குழப்பம் அடைஞ்சு உட்காந்துரும். நல்லா இருக்கும்போது டாக்டர் கிட்ட போக மாட்டோம். டாக்டரா கிருஷ்ணர் உட்காந்துருக்காரு, அவர் பக்கத்து இவன் டாக்டர் நம்ம பக்கத்துல இருந்தா கூட, பக்கத்து வீட்டுல கூட டாக்டர் இருந்தா கூட போக மாட்டோம். உடம்பு முடியலனா தானே போவோம். அப்போ வந்து அவருக்கு வந்து மனம் வந்து ரொம்ப முடியாம போயிடுச்சு, மன அமைதி இழந்ததுனால அந்த நேரத்துல சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையா போயிடுச்சு. அதனாலதான் அவர் போய் பகவானை அணுகிறார். மத்த நேரத்துல ஹாப்பியா தான் இருக்கார். அவருக்கு வந்து அந்த சூழ்நிலை வந்து அவர் அதே போல ஏற்படுத்திருச்சு மாதாஜி. சரி சரி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனி மோர் क्वेश्चंस? ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணானந்த் அகைன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, சொல்லுங்க. பிரபு, ரெண்டு இன்சிடென்ட் அண்ட் क्वेश्चन. ராமாயணத்துல படிக்கிறச்ச நிறைய இடத்துல வந்து ராமர் வந்து சந்தியாவந்தனம் பண்ணாரு, அதெல்லாம் நிறைய இருக்கு அதுல. அதே மாதிரி பகவத்கீதையில அது மகாபாரதத்துல பண்ண மாதிரி எனக்கு கேட்ட மாதிரி தெரியல. அண்ட் அஃப்கோர்ஸ் நவ் இன் இஸ்கான்லயும் சந்தியாவதனம் பண்ணணும்னு யாரும் நிச்சயமா ஒன்னும் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. படிச்சாலே போறோம்னு சொல்றோம். இப்ப பண்றது நல்லதா, பண்ணணுமா? அதாவது வந்து ஒவ்வொரு வர்ணத்துக்கும் ஒரு விஷயம் உண்டு. அந்தணர்கள் வந்து பண்ணியே ஆகணும், சந்தியாவந்தனம் வந்து பண்ணணும். இல்லைன்னா வந்து என்ன பாவம் வரும்னு சொல்றாங்க. சந்தியாவந்தனம் வந்து கம்பல்சரி, அதாவது ஒரு ரொட்டீன் டியூட்டி. அது வந்து அவங்களுக்கு பிரிஸ்கிரைப்டு டியூட்டி வந்து they have to do it. along with that நீங்க வந்து இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தையும் வந்து நீங்க வந்து சொல்லி ஆகணும். இது வந்து உங்களுக்கு விதிக்கப்பட்ட இதை நீங்க வந்து செஞ்சே ஆகணும். இது வந்து உங்களுடைய கடமை, உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட, உங்க முன்னோர்களுக்கு விதிக்கப்பட்ட கடமையை வந்து நீங்க செஞ்சுதான் ஆகணும். இல்லைன்னா சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா பாவம் வருதுன்னு சொல்றாங்க. அது கூட சேர்த்து நீங்க என்ன பண்ணணும், இந்த ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தையும் வந்து சொல்லிட்டே வரணும். ஏன்னா வந்து எல்லாத்துலயும் நம்ம பெர்ஃபெக்டா இருக்க முடியாது. இந்த மந்திரம் வந்து உங்களை வந்து அந்த பெர்ஃபெக்ஷனுக்கு வந்து கரெக்டா கூட்டு போயிட்டு பகவான் கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். பிரபுஜி, Thank you so much, Prabhuji. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Please unmute yourself. Hare Krishna. Hare Krishna Prabhuji, சொல்லுங்க. Hare Krishna. Hare Krishna Prabhuji. I think there's a network problem in North Kerala. Shall we unmute another one? Hare Krishna. Can you unmute another one, Prabhuji? Hello, Prabhuji. Hare Krishna Mataji, சொல்லுங்க. பிரபுஜி, இப்போ வந்து நீங்க பகவத்கீதா கிளாஸ் வந்து 18 நாளுக்கு தான் சொல்லியிருக்கீங்க. மிச்சம் இருக்கிற அந்த 700 ஸ்லோகத்துல வந்து 18 அத்தியாயத்துல இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் சொல்லித்தரேன்னு இருக்கீங்க. அப்போ மிச்ச ஸ்லோகம்லாம் வந்து சொல்லித்தர முடியுமா குருஜி? ஏன்னா இது கேட்கும் போது கேட்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு பகவத்கீதா, அதனால. இல்ல அது எப்போ ஒரு பிளான் இருக்கு எங்களுக்கு. ஆக்சுவலா 700 ஸ்லோகத்தையும் வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும்ன்ற ஆசை இருக்கு. அது வந்து டெய்லி சொல்லி கொடுக்க முடியாதுங்களா? வீக்லி ஒன்ஸ் ஓகே குருஜி, வீக்லி ஒன்ஸ் வைக்கலான்ற போல ஐடியா இருக்கு. நாங்க தெரியப்படுத்துறோம் உங்களுக்கு. ஆனா குருஜி இப்ப லாக்டவுன் பீரியட் தானே, இப்ப டெய்லி வைக்கிறதுல சிரமம் இருக்கா குருஜி? டெய்லினா வந்து எத்தனை பேர் வருவாங்கன்றது தெரியல. அது நாங்க பாக்குறோம், டிஸ்கஸ் பண்ணிட்டு நாங்க உங்களுக்கு சொல்றோம். எப்ப இதுக்கு அடுத்து இன்னொரு பேட்ச் போட போறோம். இதே போல நிறைய இது பண்றோம். 700 ஸ்லோகத்தையும் சொல்லி கொடுக்கணும்னு எனக்கும் ஆசை உண்டு. இது என்ன நம்ம ஒரு அமைப்பா இருக்கும்ல, எல்லாரும் கூட பேசிட்டு முடிவு பண்ணி உங்களுக்கு நாங்க சொல்றோம். அதே மாதிரி பகவத்கீதா கிளாஸ் வந்து ஒரே நாள்ல வந்து முடிக்கிறது வந்து 1 மணி நேரம் தான் வச்சிருக்கீங்க. 2 மணி நேரம் அந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணா நிறைய கேட்கலான்ட்டு தான் குருஜி. நிறைய தெரிஞ்சுக்கலாம். எனக்கும் ஆசை உண்டு. ஆனா வந்து எல்லாராலையும் 2 மணி நேரம் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து ரொம்ப வேலை பளுல எல்லாருமே ஓடிட்டு இருக்காங்க. சரிங்களா? 1 மணி நேரத்துக்குள்ளார அப்ப இதுல இருந்து வர்றவங்க இப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆட்கள் கம்மியா வராங்க. இதுல வந்து யாரு ரொம்ப பக்தியோட இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து 2 மணி நேரம் ஆக்கி கொடுக்குறோம். நீங்க வந்து கேளுங்க, இமெயில் பண்ணுங்க, எல்லாரும் வந்து இமெயில் பண்ணுங்க, உங்களுடைய தேவைகளை அறிஞ்சு அது தகுந்தாப்போல கொடுக்குறோம் நாங்க. நன்றி குருஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. பிரபுஜி, இந்த இப்ப ரெக்கார்டட் கிளாஸஸ்லாம் நம்ம எந்த வெப்சைட் எதுல போய் பார்க்கலாங்க? தமிழ் இதெல்லாம் ISKCON மேங்களூர் இருக்குல, www.iskonmangalore.com. அதுக்குள்ளார கீதா 18 டேஸ்னு இருக்கு. எல்லா மேக்ஸிமம் எல்லா ரெக்கார்டட் வீடியோஸும் போட்டாங்க. இன்னும் 2 வீடியோ மட்டும் போடல. அது உள்ளார இருக்கு. ISKCON மேங்களூர்
www.iskanmangalore.com. அது உள்ளார போனீங்கன்னா கீதா 18 days இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா கீழே வந்தீங்கன்னா அதுல எல்லா வீடியோஸும் இருக்கு. இப்ப நம்ம வந்து சாப்டர்ஸ் எல்லாமே நம்ம டவுன்லோடும் பண்ணிக்கலாம் அப்பப்ப. எல்லாமே டவுன்லோட் பண்ணா இன்னும் அப்லோட் பண்ணாம இருக்கு. நாங்க வந்து எல்லாத்தையும் அனுப்பிட்டோம், கொடுத்துட்டோம். இன்டர்நெட் டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. இப்போ இங்கிலீஷ்ல அப்லோட் பண்ணிருக்காங்க. மத்த லாங்குவேஜஸ் இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 8 languages கிட்ட ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதனால கொஞ்சம் இங்கிலீஷ் மட்டும் அப்லோட் பண்ணிருக்காங்க, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. தமிழும் அப்லோட், எல்லா சாப்டர்ஸும் நீங்க வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்புறம் பிரபுஜி ஒரு ரெக்வெஸ்ட், இப்ப இந்த குழந்தைங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து இந்த மாதிரி கிளாஸஸ்லாம் நீங்க கண்டக்ட் பண்ற இது இருக்குங்களா? இருக்குமா, இருக்கு. அதே போல இது விஷயங்கள் இருக்கு. நீங்க வந்து அந்த மெயில் ஐடி கொடுத்துருந்தோம்ல, நீங்க அந்த எத்தனை பேர் மெயில் அனுப்புறீங்களோ அது எல்லாமே வந்து நாங்க வந்து எங்களோட சீனியர்ஸ் கிட்ட வந்து நாங்க எல்லாமே ஃபார்வர்ட் பண்ணுவோம். இத்தனை பேர் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நாங்க வந்து அது தகுந்தாப்புல வந்து கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து போயிட்டு இருக்கு. நீ உங்களோட விருப்பம், ஏஜ், எல்லா டீடைல்ஸ் எங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணி விடுவோம். ஸோ நீங்க மெயில் அனுப்புங்க, அது தகுந்தாப்புல பார்த்துட்டு செஞ்சு கொடுப்போம். நீங்க தமிழ்ல ரொம்ப அழகா கதையெல்லாம் சொல்லி ரொம்ப நல்லா பண்றீங்க. வந்துட்டு நான் கிளாஸ் முடிச்சோடனே நான் எங்க ஃபேமிலிக்கு எல்லாத்துக்கும் என்னென்ன கதை சொன்னீங்க என்னென்ன நைட் இப்ப தான் பெட் டைம் ஸ்டோரிஸ் மாதிரி போயிட்டு இருக்குங்க. ரொம்ப சந்தோஷமா. ரொம்ப அதாவது நீங்க இப்ப வந்து என்னன்னா வந்து பாகவத கைங்கரியத்துல இருக்கீங்க, அதாவது பகவானுக்கு பிரதியே ஆயிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். இதுதான் எனக்கு தேவை. நீங்க ஒரு 4 பேருக்கு சொல்லுங்க, எல்லாரையும் வந்து இந்த மெட்டீரியல் லெவல்ல இருந்து விடுவிச்சு விடுங்க. முதல்ல உங்க குடும்பத்துக்கு நீங்க பண்றது நல்ல காரியம் மாத்தாச்சு. அதுதாங்க, அதனால இப்ப அவங்க டெய்லி வந்து இன்னைக்கு என்ன கதை சொன்னாங்க, இன்னைக்கெல்லாம் வந்து உட்காந்து குருஷேத்திரம் படம் பாக்குறாங்க, கர்ணன் படம் பார்த்தாங்க. அதெல்லாம் அதுல கிருஷ்ணர் என்ன சொல்றாரு என்ன அப்படின்னு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து குழந்தைங்க அதை லாக்டவுன்ல இருக்கவும் நல்லா அதை யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. பகவானுடைய அருள் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கட்டும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, நல்ல காரியம். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப தேங்க்ஸ்ங்க, உங்களோட சர்வீஸ் இன்னும் நல்லா இதாகணும். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப தேங்க்ஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட் क्वेश्चन. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. பத்மா கேக்குறதுங்களா? கேக்குது மாதாஜி. பத்மா மாதாஜி சொல்லுங்க. இப்போ 8ல இருந்து 8 வரைக்கும் நாங்க கேள்வி கேட்டு பதில் சொல்றோம் இல்லையா, அதுவும் அப்லோட் ஆகுமா? எல்லாமே மாதாஜி ஃபர்ஸ்ட்ல இருந்து ரெக்கார்டிங், நீங்க கேட்கக்கூடிய கேள்விகள் பதில்கள் எல்லாமே அப்லோட் ஆகும். இப்போ அப்லோட் பண்ணிட்டோம், எல்லாமே அப்லோட் பண்ணிருக்கோம். நீங்க இன்னும் 2 சாப்டர் மட்டும் அப்லோட் ஆகாம இருக்கு. நான் சொன்ன அந்த இஸ்கான் பெங்களூரு அந்த இது சைட் உள்ளார போனீங்கன்னா எல்லா வீடியோஸும் இருக்கு மாதாஜி, பாருங்க. ஏன்னா இந்த நீங்க கேக்குற क्वेश्चन கிடையாது. இப்ப நாங்க இந்த 1/2 மணி நேரமா நாங்க கேக்குறோம், நீங்க பதில் சொல்றீங்க இல்லையா, ஏன்னா அண்ணன் தேவையில்லாததும் நாங்க கேக்குறோம், அதுதான் கேக்குறேன். இல்ல அது தேவையில்லாத, அதாவது வந்து தேவையில்லாதுன்னு கிடையாது, டவுட் வருது, நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதாவது அது லாஸ்ட் பார்ட் தானே. நீங்க அந்த கடைசி ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் மட்டும் அந்த கேள்வி பதில்கள் வரும். அது வந்து உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்க அதோட நிறுத்திக்கோங்க. ஏன்னா நிறைய கதைகள் சொல்றேன், நிறைய பதில்கள் சொல்றேன், எனக்கு தெரியாத விஷயங்கள் பல பேர் ஷேர் பண்றாங்க. சோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவையில்லைன்னு நீங்க டெலீட் பண்ணிக்கோங்க. இல்ல அதுல இல்ல டெலீட் பண்றதுக்குல மத்தவங்களும் பாப்பாங்க இல்லையா, அதுக்காக கேக்குறேன். இது ஆனா எல்லாத்தையும் தான் குடுக்குறாங்க எல்லாரும். ஏன்னா நம்ம ஒண்ணும் எதுவுமே மறைக்கிறது இல்ல மாதாஜி, எல்லாத்தையும். அதாவது நாங்க வெளிப்படையா இருக்கோம், எங்களுக்கு தெரிஞ்சதை சொல்றோம், தெரியலன்னா வந்து எங்களுக்கு சொல்லி கொடுங்கன்னு தான் சொல்றேன். ஏன்னா கட்டுறது கைமண் அளவு, கல்லாது உலக அளவு. எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன், தெரியலன்னா திருத்தி கொடுங்கன்னு நான் கேட்கறேன். நீங்க சொன்னீங்கன்னா அக்செப்ட் பண்ணி. இதுல வந்து நான் எந்த விதத்துலயும் கூச்சமே பண்ணல மாதாஜி. ஏன்னா எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்றேன். நான் ஏதாவது தவறா சொல்லியிருந்தாலும் மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்றேன். உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்கன்னு சொல்றேன். அதனால எனக்கு எந்த இதுவும் கிடையாது மாதாஜி. இப்போ இந்த பாகவதம் எல்லாம் நாங்க பாக்குறேன் கேக்குறேன்னாலும் இந்த 30 இயர்ஸா வந்துட்டு சின்னவங்க பெரியவங்க எதுவுமே வித்தியாசம் இல்லாம சடக்குன்னு ஃபீல் பண்ண அளவுக்கு பேசிடுறாங்க. அதை நினைச்சு மனசு ஃபீல் ஆகிறத தவிர காரணம் இல்லாம அவங்க வந்து நம்ம மனசை காயப்படுத்துறோம்னு தெரிஞ்சே பண்றாங்க. அதுக்கு பதில் சொல்லவும் தெரியல, லீவ் இட்னு வெளியில வரவும் முடியல. அதை நினைச்சு ஃபீல் ஆகி தலையே வலி வந்துருது. அதெல்லாம் வந்து எதனால ஆகுறது? அதுல இருந்து வரணும்னு நினைச்சாலும் வர முடியல. என்ன மாதிரியான கேள்விகள்? அதாவது மெட்டீரியலான கேள்வியா இல்ல ஸ்பிரிச்சுவலான கேள்வியா? இல்ல ஒண்ணும் இல்ல, சாதாரணமா இப்ப பேசிட்டு இருந்தாலுமே சடக்குன்னு எழுத்து பேசிடுறாங்க. இவங்க பெரியவங்க, வயசுல பெரியவங்க, நம்ம இப்படி பேசக்கூடாதுன்னு தெரியல, பக்கத்துல இருக்கிறவங்களும் தடுக்கிறது இல்ல. அதை நினைச்சு நமக்கு மேல தப்பே இல்லையே, இப்படி பேசுறாங்களே, அவங்க பேச விட்டு வேடிக்கை பாக்குறாங்களே, அதை நினைச்சு ஃபீல் ஆறுது. மாதாஜி இது வந்து கலிகாலம் மாதாஜி. களி முத்திக்கிட்டே இருக்கு. அதாவது நீங்க ஒரு 40 வருடங்கள் முன்னாடி, ஒரு 30 வருடங்கள் முன்னாடி பார்த்தவங்களுடைய இந்த சூழ்நிலை கிடையாது. நீங்க இப்ப பாத்திருப்பீங்க இந்த இது. அதனால இந்த கலியினோட இது பகவான் வந்து ஸ்ரீமத் பாகவத்துல வந்து 12th cantoல வந்து சொல்லியிருக்காரு. கலியோட இப்ப நம்ம பாக்குறது எல்லாமே அதுதான். இது இந்த யுகத்தோட தர்மம். இப்படி இல்லைன்னா தான் நம்ம ரொம்ப வேதனைப்பட வேண்டியதா இருக்கும். பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்காது, மக்களா எல்லாமே இருக்கு. இது இந்த கலியினுடைய இதுக்கு நீங்க வருத்தப்பட்டீங்கன்னா நம்ம வந்து பாகவதம் படிக்கலன்றது அர்த்தம். இப்படிதான் இருக்கும். நம்ம பகவானை மட்டும் புடிச்சுக்கிட்டு
மேல போய் சேர வழியை பார்க்கணும். எதுக்கும் வருத்தப்படக்கூடாது. இந்த யுகத்தோட தர்மம் இது மாதாஜி. அந்த வழியை நீங்க தரணும்னு சொல்லிதான் அதுக்கு தான் நான் பதில் கேட்கறதுக்காக தான் கேட்டேன். ஸ்ரீமத் பாகவதம் படிங்க, சாண்டிங் பண்ணுங்க, பகவத்கீதை படிங்க, எல்லா காயத்துக்கும் மருந்து இருக்கு மாதாஜி. டிவி கூட அது மாதிரிதான் ஸ்ரீ கிருஷ்ணா அதெல்லாம் தான் பாக்குறேன். அதையும் தாண்டி மைண்ட்ல போய் உட்காந்து ஃபீல் ஆகுறது, ரொம்ப வருத்தப்படுறது மனசு. அதுதான் கேட்டேன். நம்ம பண்ண தப்பே இல்லையா, இருந்தாலும் நம்மள எப்படி ஊன் பண்றாங்களே சின்னவன்ல இருந்து பெரியவங்க வரைக்கும். சுத்தி இருக்கிறவங்களும் ஏன்னு கேட்க மாட்டேங்கிறாங்களே தெரியல. இது இந்த காலத்துடைய தொடர்பு மாதாஜி. இது அதாவது அவங்களுடைய தொடர்பு கிடையாது. இந்த களி எல்லாரையும் இப்படிதான் பேச வச்சு பார்க்கும். நீங்க பகவானை மட்டும்தான் எற்றைக்கும் 7 பிறவின்ற போல, மத்தது எதுவுமே இது கிடையாது. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம்னு விடுங்க, எல்லாமே அவர் பாத்துக்குவார். நீங்க உங்களுக்குள்ளார கொண்டு போயிட்டீங்கன்னா நீங்க அனுபவிக்கிறீங்க. எல்லாம் கிருஷ்ணா அர்ப்பணம்னு சொல்லிட்டு விட்டுட்டீங்கன்னா உங்களுக்குள்ளார இருக்க அந்த பரமாத்மா எல்லாத்தையும் சரி பண்ணி விட்டுருவார் மாதாஜி. நீங்க செஞ்சு பாருங்க. ரொம்ப நன்றி சார், தெளிவான பதில் கொடுத்திருக்கீங்க. ரொம்ப கிளாஸ் நன்னா போயிட்டு இருக்கு சார், ரொம்ப சந்தோஷம். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு, சொல்லுங்க. சார் ஒரு சின்ன டவுட். அதாவது கர்மா பிளான் அவங்க பண்றது அவங்க அனுபவிக்கணும். அது அதுல மாற்று கருத்தே இல்ல. இப்ப பெற்றோர்கள் பண்ற கர்மா பலன் அவங்களுடைய குழந்தைகளுக்கு அஃபெக்ட் ஆகுமா? அதாவது பாத்தீங்கன்னா நம்ம எப்படி அந்த பெற்றோர்கள் கிட்ட வரனா அந்த கர்மத்துக்கு தகுந்த போலதான் நம்மள பெற்றோர்களே அந்த ஃபேமிலியை சூஸ் பண்ணி கொடுக்குறாரு பகவான். நம்ம போன பிறவில ரொம்ப புண்ணியம் பண்ணிருந்தோம்னா என்னன்னா ரொம்ப புண்ணிய ஆத்மாக்கள் கூட பிறப்போம். பாவங்கள் பண்ணிருந்தோம் அதே போல ஒரு தாய் தந்தையர்கள் கூட தான் நம்ம பிறந்து என்ன பண்ணுவோம், நம்மளுடைய கர்ம பலாபலன்கள் நமக்கு ஆட் ஆகிட்டே வந்துகிட்டே இருக்கும். தாய் தந்தையர்களுடைய இது என்னன்னா பிறந்த குழந்தைக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும். நல்ல வழியை காட்டி இந்த கர்ம பந்தத்துல இருந்து வெளியேற விடணும். இதுக்கு ஒரு உதாரணம் சொன்னோம்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரகலாதர் இருக்காரு பாத்தீங்களா, இந்த பிரகலாதர் கிட்ட நரசிம்மர் கேட்பாரு, ஏன்பா உனக்கு நான் என்ன பண்ணும்னு சொல்லிட்டு கேட்பாரு. அப்ப பிரகலாதன் உனக்கு ஏதாவது நான் செய்யணும்னு சொல்லிட்டு கேட்பாரு. நீ ஏதாவது இல்ல எனக்கு எதுவுமே வேணா உன்னோட பக்தி போதும்னு சொல்லுவாரு. இல்ல நான் உனக்கு ஏதாவது செய்யணும், எங்க அப்பா தெரியாம உன்னை கண்ட மேனிக்கு பேசிட்டாரு, அதனால நீ அவரை மன்னிச்சு விட்டணும்னு சொல்லிட்டு, இதுதான் குழந்தையினுடைய இந்த மன்னிச்சு விட்டணும்னு சொல்லிட்டு கேட்பாரு. அப்ப சொல்லுவாரு, அதாவது 21 தலைமுறைகளுக்கு நான் லிபரேட் பண்ணி விடுறேன் அவங்களன்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஒரு குழந்தையா இருக்கிறவங்க என்ன பண்ணணும், தாய் தந்தையர்களை லிபரேட் பண்ணி விடணும். தாய் தந்தையர்கள் என்ன பண்ணணும், இந்த குழந்தைகளுக்கு நல்ல காட்டி அதுங்களை லிபரேட் பண்ணி விடணும். கர்மத்தாலதான் என்னன்னா நம்ம இந்த தாய் தந்தையர்களை சூஸ் பண்ணிருக்கோம். அவங்க திரும்ப திரும்ப நமக்கு அந்த கர்மத்தை நமக்கு ஏற்படுத்தி விடாம நம்ம பாத்துக்கிறதுக்கு குழந்தைங்க கையிலயும் இருக்கு, தாய் தந்தையர்களுடைய கையில இருக்கு. ரெண்டு பேருமே ஈக்குவலா என்ன பண்ணணும், இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு வரணும். ரெண்டு பேருமே ஸ்பிரிச்சுவலா இந்த கர்மத்தை நல்லபடியா பேலன்ஸ் பண்ணி முடிக்கிறதுக்கு வழி பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனி மோர் क्वेश्चन? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. பிரபுஜி, இன்னைக்கு வாட்ஸ்அப்ல ஜபா செஷன் ஒண்ணு போட்டு இது பண்ணிருந்தாங்க. அது மார்னிங் 5 o'clock இது பண்ணிருந்தாங்க. அது நான் மிஸ் பண்ணிட்டேன். நீங்க அந்த மாதிரி எங்களுக்கு அந்த இது சாண்டிங் எப்படின்னு ஏதாவது ஒரு நாள் சொல்லி தர முடியுமா? தாராளமா சொல்லி கொடுக்குறேன். சாண்டிங் எப்படின்றது உங்களுக்கு அதாவது எல்லாராலையும் அது பார்க்க முடியாது. ஏதாவது வீடியோ இருந்தா கூட நான் அனுப்பி விடுறேன். இல்ல நானே உங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுனால சொல்லி கொடுக்குறேன். ஒன்னும் இது கிடையாது. ஒரு செஷனே வைக்கிறேன். அதாவது ஒரு 10 minutes or 15 minutes. உங்க கையில ஜபமாலை இருக்குங்களா? இஸ்கான்ல தான் நான் வாங்குனேங்க. அப்படியா? சரி, சொல்லி கொடுக்கலீங்களா? அங்க இஸ்கான்ல சொல்லி கொடுக்கலீங்களா உங்களுக்கு? இல்ல, நான் அமேசான்ல போட்டு பகவத்கீதா புக்கும் ஜபமாலையும் ரெண்டும் வாங்குனேங்க. இந்த கிளாஸ் அட்டெண்ட் பண்ண ஆரம்பிச்ச ஒரு நாள் அரேஞ்ச் பண்றேன் மாதாஜி. எப்படி அட்டெண்ட் பண்ண அதான் அது ஆரம்பிச்சதுக்கு எப்படி அப்புறம் எனக்கு தான் வாங்கிருக்கீங்களா? ஆமா ஆமா. சரி சரி, நான் இதுல சொல்லி வரது கொடுக்குறேன் நம்ம மாதாஜி. டீடைலா அதாவது படிக்கணும்ன்றதுக்காக வாங்குனேன். அதான் ஜபமாலை அது. ஹரே கிருஷ்ணா. நான் சொல்லி கொடுக்குறேன் மாதாஜி. அதான் ரொம்ப நீங்க அது நல்ல வேலை எனக்கு ஒரு தடவை ரொம்ப தேங்க்ஸ். சொல்லி கொடுக்குறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத தெரிஞ்சா நம்ம செய்யலாம். எந்த டைம்ல செய்யணும், என்ன அதோட ரூல்ஸ் கணக்கே கிடையாது மாதாஜி. கொஞ்சம் சொன்னீங்கன்னா நம்ம கால இது நேரம் பண்ணிக்கலாம். கிடையாது, கால நேரமே கிடையாது. இப்பல இருந்து கூட நீங்க ஆரம்பிக்கலாம். அதனால நான் சொல்லி கொடுக்குறேன். நான் சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் ஹரே கிருஷ்ணா. வாட்ஸ்அப் நீங்க வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, போயிட்டாங்க போல இருக்கு. சரி, ஓகே. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் சொல்லுங்க மாதாஜி. இந்த ஜபமாலை பத்தி சொன்னீங்க இல்லைங்களா, அது ருத்ராட்ச மாலை இருந்தாலும் பண்ணலாமா? இல்ல கூடாது கூடாது மாதாஜி, கூடாது. ஏன்னா ஒரு தெய்வத்துக்கும் ஒரு மாலைகள் இருக்கு. அதனால நீங்க என்னன்னா இந்த இஸ்கான்ல இருக்கும் அந்த
வேம்பு மாலை, வேம்புல இருக்கும், துளசியில இருக்கும். துளசி மாலை பண்ணணும்னா நீங்க வந்து ரொம்ப சுத்தபத்தமா இருக்கணும் மாதாஜி. இல்லைன்னா ஏன்னா நம்மள சுத்தி இருக்கவங்களும் சுத்தமா இருக்கணும். தீட்சை எடுத்தவங்களுக்கு தான் வந்து அந்த துளசி மாலை வந்து கொடுப்பாங்க. தீட்சை எடுக்காதவங்க வந்து இந்த வேம்பு மாலை, வேம்புல வந்து மாலை இருக்கும், அந்த வேம்பு மாலை செய்யலாம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரொம்ப நன்றி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனி மோர் क्वेश्चन? கிருஷ்ணானந்த். பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி சொல்லுங்க. பிரபு நீங்க ரொம்ப கேள்வி கேட்டேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சவுண்டா பேசுங்க பிரபுஜி. கேக்குதா? Today but one small request. Similar to Bhagavad Gita, நீங்க வந்து பாகவதம் கிளாஸ் அது மாதிரி பிளான் பண்ணிருக்கீங்களா? இந்த மாதிரி ஒரு சுருக்கமாவும் அதே மாதிரி காம்ப்ரிஹென்சிவாவும் பாகவதம் எடுத்தா நான் எங்களோட சீனியர்ஸ் கிட்ட பேசணும் பிரபு. அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, நான் வந்து அவங்ககிட்ட கேட்டேன், கிருஷ்ண கதாமிர்தம், கிருஷ்ண கதாமிர்தம், அது கிருஷ்ண கதைகளை மட்டும் சொல்லலான்ற போல சுருக்கமா பாகவதத்துல இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணாவுடைய பாட்டு மட்டும். ஏன்னா அது ரொம்ப உருக்கமானது, ரொம்ப இதுவானது. அதே போல ஒரு இதை வந்து நான் உங்ககிட்ட வச்சிருக்கேன். ஏன்னா பாகவதம்ன்றது வந்து மொத்தம் வந்து 12 கேண்டோ இருக்கு. மொத்தத்தையும் வந்து சொல்லணுன்றது வந்து ரொம்ப சிரமம். ஒரே ஒரு கேண்டா ஃபுல்லா கிருஷ்ணரை பத்திய ஞானம், அதை மட்டும் நான் சொல்லட்டமான்னு சொல்லி கேட்டிருக்கேன். அவங்களும் சரின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. விருப்பம் இருக்கிறவங்களை வந்து நான் அதை தெரிவிக்கிறேன் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி, பிரேமா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. ப்ளீஸ் அன்மியூட் யுவர் செல்ஃப். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. If there are no participants, shall we wind off? Anirudh Prabhu. Yes, bro. Hare Krishna, Anirudh Prabhu. Okay. Thank you so much, Anirudh Prabhu, for your today's service. May Krishna bless you abundantly with all spiritual knowledge and Krishna consciousness. And for all the participants, we pray Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare.